ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणमस्तु, सर्वं कृष्णार्पणम्। हरे कृष्णा हरे कृष्णा। माताजी बालाजी प्रभु स्टार्ट பண்றேன். यस। நம்ம கூகுள்ல இஸ்கான் மங்களூரு இதுதான் நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட் www.iskonmangaluru.com. இதுதான் நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட்டு. நீங்கள் அந்த வெப்சைட் போனீங்கன்னா இதுதான் இங்கே பார்த்தீங்கன்னா iskonmangaluru.com இதுதான் நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட். அதில் லாகின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். லாகின் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். லாகின் இஸ்கான் நந்தூர் மங்களூரு, யூசர் நேம் பாஸ்வேர்ட். இங்கே கீழே வந்து இது வரைக்கும் நீங்கள் யாருமே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா, அதனால வந்து ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணுங்க. நியூ யூசர் ரிஜிஸ்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். யாராவது ஒரு டிஓடி வந்து உங்களோட மெயில் ஐடியும் உங்களோட ஃபுல் நேமும் வந்து சேட் பாக்ஸில் போடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ தட் உங்களோட யூசர் ஐடியை வச்சு நான் புதுசாக க்ரியேட் பண்ணி காட்டுறேன். சேட் பாக்ஸில் யாராவது ஒரு மெயில் ஐடியும் உங்களோட ஃபுல் நேமும் போடுங்க. யாருக்காவது உங்களுக்கு பண்ணுறதுக்கு டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க. மீனாட்சி ஸ்ரீதர். ஓகே மாதாஜி. இங்கே வந்து ஃபர்ஸ்ட் யூசர் நேமில் வந்து நம்மளோட மெயில் ஐடி போட்டுக்கோங்க. இங்கே ஃபர்ஸ்ட் நேமில் வந்து உங்களோட நேம் இந்த இடத்துல நேம் டைப் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டைப் பண்ணுங்க. ஏன்னா இந்த நேம் தான் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட்டில் வரும். ஸோ மீனாட்சி, லாஸ்ட் நேமில் வந்து ஸ்ரீதர் போட்டாச்சு. நேமில் வந்து உங்களோட யூசர் நேம் மெயில் ஐடி போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேமில் உங்களோட நேம், செகண்ட் நேமில் லாஸ்ட் நேம் ஒரு நேம் போட்டுக்கோங்க. கான்டாக்ட் இன்ஃபோவில் மறுபடியும் இமெயில் ஐடி போடுங்க. இந்த இடத்துல பாஸ்வேர்ட் கேட்கும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டம்மி பாஸ்வேர்ட் போட்டுக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கிறது. மீனாட்சி மேடம், உங்களுக்கு வந்து நான் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் என்ன பாஸ்வேர்ட் போடுறேனோ அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏதாவது ஈஸியாக, இது வந்து உங்களோட மெயில் ஐடி தான் போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. கான்டாக்ட் இன்ஃபோ இது பாஸ்வேர்ட் போட்டுட்டோடனே இந்த 2 ரேடியோ பட்டன் இருக்கும். அது கீழே ஐ எம் நாட் அ ரோபோ இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஐ அலோவ் திஸ் வெப்சைட் டு கலெக்ட் ஸ்டோர் டேட்டா. இந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களோட ஆன்சர்ஸ் வந்து அந்த இடத்துல சேவ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து இந்த ஆப்ஷன் கம்பல்சரி செலக்ட் பண்ணணும். இந்த இடத்துல சென்ட் திஸ் கிரெடினல் வயா இமெயில். இந்த ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு மெயில் ஐடி வரும். நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் ஐடி, உங்கள் மெயிலுக்கு வந்து ஒரு மெயில் வரும். ஸோ ரிஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். திஸ் அக்கௌண்ட் த அக்கௌண்ட் மெயில் ஐடி ஹாஸ் பீன் சக்ஸஸ்ஃபுல்லி கிரியேட்டட். இந்த ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா இங்க மேல லாகின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த லாகின் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேஜே திருப்பி வரும். இதுல உங்களோட மெயில் ஐடி போட்டுக்கோங்க. யூசர் நேம்ல பாஸ்வேர்டில் வந்து நீங்க என்ன பாஸ்வேர்ட் கொடுக்குறீங்களோ அந்த பாஸ்வேர்ட் போட்டுட்டு லாகின். You are currently logged in
ஆஸ் மீனாட்சி ஷி அப்பு அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதில் செலக்ட் கோர்சஸ் அதை செலக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் தான் உங்களுக்கு இந்த டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும், அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் கோர்சஸ் அப்படின்னு வந்து ஆப்ஷன் காட்டும். இதில் வந்து கிட்ஸுக்கு தனியாக அடல்ட்டுக்கு தனியாக இருக்கும். கிட்ஸ் வந்து 6 to 10 years தனியாக இருக்கு, 11 to 16 years தனியாக இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் அடல்ட்டுக்கான குவிஸ், அடல்ட் யூத்துக்கான குவிஸ். இதுதான் அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 days level 1 அப்படின்னு இருக்கும். இதில் வந்து நம்மளுக்கு 12 லாங்குவேஜஸ் இருக்கும். ஹிந்தி, இங்கிலீஷ், குஜராத்தி, மராட்டி அப்படின்னு நிறைய லாங்குவேஜஸ் இருக்கும். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கன்வீனியன்ட்டாக இருக்கும் நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். தெலுங்குவோ, கன்னடாவோ, இங்கிலீஷோ, தமிழோ. நான் மீனாட்சி மேடம்க்கு இப்போ தமிழ் உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்கும் தானே மாதாஜி? சாட்டில் போடுங்க மாதாஜி, தமிழா இங்கிலீஷான்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி, ஓகே. நான் தமிழ்லே என்ரோல் பண்ணுறேன். தமிழ்ல என்ரோல் நவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேக் திஸ் கோர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். நாட் என்ரோல்டு அந்த மாதிரி காட்டும். ஓகே, அந்த டேக் திஸ் கோர்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரீன் டிஸ்பிளே ஆகும். டே 0, இந்த டே 0 வந்து ஒன்றும் இல்லை, நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட்டு, நம்மளுக்கு எதனா டவுட் இருந்தால் யாரை கேட்குறது, அதை பற்றின பேசிக் கொஷின்ஸ் தான் இருக்கும். இந்த கொஷின் வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன், நீங்கள் எல்லாருமே இது வந்து இது பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் பேஜ் என்ன அதெல்லாம் இருக்கும். டே 0 செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கண்டென்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் குவிஸ் அப்படி வரும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட் எது, விச் இஸ் அவர் இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள்ஸ் அஃபிஷியல் வெப்சைட், இஸ்கான் மங்களூரு. இதை மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒன்றுக்கும் செலக்ட் பண்ண வேண்டியதான். உங்களோட ஆன்சர் கரெக்டாக இருந்ததுன்னா இந்த இடத்துல க்ரீன், இந்த ஆன்சர் வந்து க்ரீன் கலரில் சேஞ்ச் ஆகிடும். யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? எஸ் அப்படின்னா வந்து எஸ் கொடுங்க. நோ, எனக்கு இந்த மாதிரி யூடியூப் சேனல் இருக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா நோன்னு கொடுத்துடலாம். ஆக்சுவலி நீங்கள் வந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பிளேலிஸ்ட் ஷேர் பண்ணியிருக்கேன் இல்லையா, நீங்கள் அதில் போயிட்டு நம்மளோட வெப்சைட் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் பேஜ் எஸ் இருக்குது நம்மளுக்கு. ஃபேஸ்புக் பேஜில் வந்து இஸ்கான் மங்களூருன்னு இருக்குது, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ். இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு குவிஸை அட்டென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டே 0 குவிஸ் அட்டென்ட் பண்ணாதான் வந்து உங்களுக்கு சாப்டர் 1 குவிஸை வந்து ஓப்பன் பண்ண முடியும். அதையும் சொல்லிடுறேன். நீங்கள் மினிமம் 8 மார்க் எடுத்தீங்க, 10 out of 8, சாரி 8 out of 10 எடுத்தீங்கன்னா தான் வந்து உங்களால் இந்த குவிஸை வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ பண்ணுங்க. நீங்கள் ஒரு நாளும் குவிஸ் முடிக்கும் போது இந்த இடத்துல வந்து 0% கம்ப்ளீட்டட் அப்படின்னு இருக்கு இல்லையா, 18 டேஸ்க்கும் வந்து நீங்கள் ஒரு நாள் குவிஸ் முடிக்கும் போது 5% கம்ப்ளீட்டட், 10% கம்ப்ளீட்டட் அப்படின்னு காட்டும். இங்கே வந்து 100% கம்ப்ளீட்டட் அப்படின்னும் போது உங்களுக்கு சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நான் நீங்கள் குவிஸ் அட்டென்ட் பண்ணிவிட்டு இங்கே லாக் அவுட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், லாக் அவுட் பண்ணிடலாம். நான் இந்த ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. முடிஞ்சிருச்சு மாதாஜி. உங்களுக்கு வேற ஏதாவது இது லாகின் பண்றதுல டவுட் இருக்குன்னா வந்து கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம டவுட் செஷன்ல கேட்கலாம். நான் நம்மளோட குரூப்ல வந்து இந்த மெயில், ஐ மீன் இந்த லிங்க் வந்து ஷேர் பண்றேன் உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். பாலாஜி பிரபு இப்போ வந்து எப்படி குவிஸ் நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்னு அந்த டைரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க. அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியல அப்படின்னா ஃபர்தராக நீங்கள் வந்து உங்களோட டவுட்ஸ் என்ன அப்படிங்கிறத சாட்ல போட்டு வைங்க. ஒன்ஸ் கிளாஸ் ஹஸ் டன் அப்படிங்கும்போது எகெயின் அதை பற்றி நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஏன்னா கிளாஸ் அட்டன் பண்ணுறது எந்த அளவுக்கு முக்கியம், ஒரு ஞானத்தை தெரிஞ்சுக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு எதுவும் முக்கியம் அப்படின்னா அதில் நீங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட ஞானத்தை அதில் வந்து எந்த அளவுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல, அந்த டிகிரி எவ்வளோன்னு தெரியணும்ல. ஸோ யூ ஹாவ் டு அட்டெண்ட் த குவிஸ் வித்தவுட் ஃபெயில்.
அப்படி நீங்க அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனலா இந்த 18 days முடிஞ்ச விட்டு உங்களுக்கு இஷ்யூஸ் பண்ணிடுவாங்க, சர்டிஃபிகேட்ஸ் இஷ்யூ பண்ணிடுவாங்க. வித் த ஹெல்ப் ஆஃப் தட் சர்டிஃபிகேட் ஒன்லி யூ கேன் என்டர் இன்டு அட்வான்ஸ் லெவல் 2, 3ன்னு இப்படி நீங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு யூ கேன் ப்ரொசீட் யுவர் செல்ஃப். அதுக்காக தான் இது சொல்லப்பட்டிருக்குது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க சாட்ல போடுங்க. பட் இப்போ நவ் கிளாஸ், ஸோ சேட்டோ அல்லது அன்மியூட் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்காது. நம்மளோட அட்மின் வந்து அவங்க அது எல்லாத்தையுமே வந்து டிசேபிள் பண்ணிடுவாங்க. பட் ஃபைனலா கிளாஸ் முடிஞ்சோன்னு 4:30க்கு நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே கிளியர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சாப்டர் 2. சரியா? நேத்தி சாப்டர் 1 பார்த்தோம், அர்ஜுன விஷாத யோகம் பார்த்தோம். அதுல அர்ஜுனன் எப்படி கவலைப்பட்டாங்க. ஓகேவா? அவங்க நம்ம வந்து யாரை நம்ம கொலை பண்ண போறோம், யாரோட நம்ம ஃபைட் பண்ண போறோம் அப்படிங்கறது அவங்க தெரிஞ்சோன்னு ஆல்ரெடி தெரியும். ஆனா அந்த இடத்துல சேனைக்கு நடுவுல கொண்டு போய் ரதத்தை வச்ச உடனே அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா உடல்ல ஒரு பதற்றம் ஏற்பட்டுருது. சோ அதனால அவங்களுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களோட நம்மளோட சொந்தக்காரங்களோடையும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் நமக்கு குருவா இருந்து நமக்கு ஆச்சரியா யாரு அப்படின்னா அவங்கள நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஒரு ஹார்ம்ஃபுல்லான வேர்டு கூட சொல்லி நம்ம திட்ட மாட்டோம். சரியா? எந்த விதமான அவங்களுக்கு வந்து துன்பம் தரக்கூடிய சொற்கள் கூட சொல்லாம இருக்கும்போது நம்ம அவங்களை எப்படி கில் பண்றது, அவங்களை எதிர்த்து எப்படி சண்டை போடுறது அப்படிங்கிற எண்ணம் வந்ததுனால அர்ஜுன் என்ன செய்யறாங்க, he wants to quit the fight. நான் வந்து சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 5 ரீசன்ஸ் வச்சுட்டு அவங்க என்ன செஞ்சுறாங்க, அவங்களுக்கு கையில இருக்கிற வில் அம்பு எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு அந்த சேரியட்ல உட்காந்துறாங்க. ஓகேவா? இது வரைக்கும் பகவான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா இந்த 46 ஸ்லோகம் இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல ஃபுல் அண்ட் ஃபுல்லா பகவான் கேட்டுட்டு தான் இருந்தாங்க. ஹீஸ் அ குட் லிசனர். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம ஏதோ ஒரு ஞானம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வி ஷுட் பி அ குட் லிசனர். அதை கம்ப்ளீட்டா அர்ஜுனன் சொல்றது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்ப செகண்ட் சாப்டர்ல தான் பகவான் பேசவே போறாங்க. அர்ஜுனனுக்கான பதில் எல்லாத்தையும் அவங்களுக்கான சொல்யூஷன் எல்லாத்தையும் பகவான் இப்ப கொடுக்க போறாங்க. சரியா? செகண்ட் சாப்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாங்கியா பிலாசபி. சரியா? சாங்கிய யோகம். அப்படி இல்லை இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதையின் சுருக்கம். சரியா? நான் உங்களுக்கு பிபிடி ஷேர் பண்ணிட்டு அப்புறம் உங்களுக்கு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்கிரீன் தெரியுறதா பாலாஜி பிரபு? எஸ் மாதாஜி. எஸ். ஓகே. இது பகவத்கீதையின் சுருக்கம், அத்தியாயம் 2. அதோட பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதையின் சுருக்கம், சம்மரி ஆஃப் பகவத்கீதா, கீதையின் சாராம்சம். ஓகேவா? இது பக்தி வினோத தாக்கூர் அவங்க சொல்லியிருப்பாங்க. முழு பகவத்கீதையில இருக்கக்கூடிய அத்தனை நாலேஜையும் எல்லா ஞானமும் எதுல சுருக்கமா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 2வது அத்தியாயத்திலேயே. ஓகேவா? செகண்ட் சாப்டர்ல எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. முழு பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா டோட்டலா 18 சாப்டர்ஸ். அதுல வந்து 3 மாடுலா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் எதை பத்தி பேசுது அப்படின்னா கர்ம யோகம். சரியா? இந்த கர்ம யோகம் அப்படிங்கறத பத்தி முதல் 6 சாப்டர், அடுத்த 6 சாப்டர் வந்து பக்தி யோகம், லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் வந்து ஞான யோகம். சோ அந்த 3 யோகங்களை பத்தி தான் பகவான் இந்த இடத்துல சொல்லி தராங்க அர்ஜுனனுக்கு. தயா அர்ஜுனன் நமக்கு தான் அவங்க சொல்லி தராங்க. ஓகேவா? சோ இந்த 3த்தையும் பத்தி, இந்த ஞான யோகமா இருக்கட்டும், பக்தி யோகமா இருக்கட்டும், தென் கர்ம யோகமா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம எதுல பாக்குறோம் அப்படின்னா இந்த செகண்ட் சாப்டர்ல நம்ம பாத்துடுறோம். ஓகேவா? ஏன்னா கர்மயோகம் அர்ஜுனன் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா நான் என்னுடைய கடமையை செய்ய மாட்டேன். அவனுக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன அப்படின்னா போரிடுதல். பிகாஸ் அவன் வந்து ஒரு சத்திரியன். சத்திரியனா இருக்கவங்களுக்கு வந்து என்ன பிரிஸ்கிரைப்டு டியூட்டி அப்படின்னா சண்டை போடுறது. அவங்க சண்டை வர்றது விரும்புவாங்க, எதிரி நாட்டு மன்னனோட போரிடுறத அவங்க விரும்புவாங்க. ஏன் அப்படின்னா அதுல சண்டையில ஜெயிச்சா அவங்களுக்கு வந்து ராஜ்யம் கிடைக்கும், தோத்தா அவங்களுக்கு வந்து அவங்களோட கடமையை அவங்க தீர செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு சொர்க்கலோகத்துல இடம் கிடைக்கும். சோ எந்த ஒரு ராஜாவா இருக்கவங்களுமே என்ன செய்வாங்க, சத்திரியனா இருக்கவங்களுமே என்ன செய்வாங்க அப்படின்னா போரிடுதலை விரும்புவாங்க. ஓகேவா? யாருமே அவங்களுடைய கடமையை செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. சோ கர்ம யோகத்தை பகவான் இந்த இடத்துல செய்யி அப்படின்னு சொல்லி அர்ஜுனனுக்கு சொல்றாங்க. அடுத்தது நீ வந்து பலன் மேல பற்றுதல் வைக்காம நீ செஞ்ச அப்படின்னா உனக்கு பாவ செயல் இருக்காது. ஏன்னா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் என்ன செய்யறாங்க, சண்டை போடாம இருந்துடுறாங்க. பாவம்னு சொல்லிட்டு நீ சண்டை போடாம இருக்காத, நீ அந்த பலன் பாவ பலனை நீ வந்து என் மேல நீ என்ன பண்ணிடுற அப்படின்னா அது எல்லாத்தையும் என்கிட்ட சரணம் அடைஞ்சிட்டு என் மேல எல்லாத்தையும் உன்னுடைய விளைவுகள் எல்லாத்தையும் என்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு நீ உன்னுடைய கடமையை தொடர்ந்து செயலாற்று அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு புத்தியை கொடுக்குறாங்கல்ல, அந்த புத்தி யோகம்ங்கிறது பக்தி யோகம். பகவான் மேல பக்தியை செலுத்திட்டோம், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே நம்ம நிறுத்தாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பட் அதை எல்லாமே என்ன செஞ்சிடறோம், பலனை
பகவான் மேல கொடுத்துறதுனால அது எல்லா செயல்களுமே பௌதிக செயல்களா இருக்காது, மெட்டீரியல் ஒர்க்கா இருக்காது, எல்லாமே எப்படி ஆயிடும், டிவோஷனல் சர்வீஸ் ஆயிடும். ஓகேவா? சோ இப்ப அந்த ஞான யோகத்தையும் சொல்லிடுறாங்க, பக்தி யோகத்தையும் சொல்லிடுறாங்க, கர்ம யோகம் மூணுமே டீல் ஆயிருக்குது இந்த செகண்ட் சாப்டர்ல. சரி, அதனாலதான் இதை என்னன்னு சொல்றோம் அப்படின்னா சம்மரி ஆஃப் பகவத்கீதான்னு இந்த சாப்டருக்கு நம்ம சொல்றோம், பேர் கொடுக்குறோம். ஓகேவா? நம்ம நேத்தி கிளாஸ்ல வந்து அர்ஜுனன் வந்து 5 விதமான ரீசன்ஸ் இருக்கிறதுனால வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டாங்க. அந்த 5 விதமான ரீசன்ஸ் என்னென்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த செகண்ட் சாப்டருக்குள்ள இமிடியேட்டா நுழையலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்கான் மேங்களூர் டைட்டிஸ் அவங்களுக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை சமர்ப்பிச்சிருவோம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்மளோட இஸ்கான் மேங்களூர் டைட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணரின் தீர்வுகள். ஓகேவா? இதுல வந்து அர்ஜுனனின் ஆட்சேபனைகள் என்னென்ன அப்படிங்கறத யாராவது சொல்ல முடியுமா? நேற்று கிளாஸ்ல நான் சொல்லியிருந்தேன் என்னென்ன மாதிரியான விஷயங்களை சொல்லி அர்ஜுனன் வந்து நான் சண்டை போட மாட்டேன்னு சொன்னாங்கிறது ஞாபகம் உங்களுக்கு இருக்கா? ஓகே, இரக்கம். ஓகேவா? இரக்கம் இருக்கிறதுனால நான் சண்டை போட மாட்டேன்னு சொன்னாங்க. இரக்கம், இன்பமின்மை, பாவ செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். எஸ் மாதாஜி, தேங்க்யூ. தீர்மானமின்மை. எஸ் மாதாஜி, அதுதான் டிட்டர்மைண்டா இருக்க முடியாது, போக்கஸ்டா இல்லாம அவங்களோட மனசு எப்படி இருக்குன்னா சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. அவங்களோட மனசு சண்டை போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு தீர்மானம் இல்லாம இருக்கிறது தான் அந்த இருமணம்னு சொல்றது. இந்த 5 ரீசன்ஸ் வந்து அர்ஜுனன் கொடுத்தாங்க. இதனால நான் போராட விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? இப்ப இது எல்லாத்துக்குமே பகவான் வந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா சொல்யூஷன் கொடுக்க போறாங்க. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் அர்ஜுனன் போராட விரும்பவில்லைக்கு முதல் ரீசன் என்ன அப்படின்னா இரக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அந்த இரக்கம் அப்படிங்கிறது 1.28ல இருந்து 30 வரைக்கும் அவங்க சொன்ன அந்த வெர்சஸ்ல வந்து இருந்தது என்ன அப்படின்னா இரக்கத்தின் காரணமாக நான் சண்டை போட மாட்டேன், நான் கில் பண்ண போறது எல்லாருமே யாரு அப்படின்னா என்னோட ரிலேஷன்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கு பகவான் வந்து சொல்யூஷன் கொடுக்குறாங்க. எந்தெந்த ஸ்லோகாஸ்லன்னா 2.11ல இருந்து 30 வரைக்கும். ஓகேவா? 2.11 to 30 வரைக்கும் அவங்க சொல்ல போறது என்ன அப்படின்னா நீ இரக்கம் அப்படிங்கிறது எதை பார்த்து படுற அப்படின்னா இந்த மேல இருக்குல்ல நமக்கு உடல், இதை பார்த்துதான். ஆனா நீ வந்து கில் பண்ண போறது என்ன அப்படின்னு இந்த உடலை தான், ஆத்மாவை நீ கில் பண்ணல அப்படின்னு பகவான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாங்க. கிருஷ்ணரின் பதில் என்ன அப்படின்னா இந்த ஸ்லோகாஸ் மூலமா நாம் அப்படிங்கிறது உடல் அல்ல. ஓகேவா? அந்த கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்க. அதுதான் சாங்கியா பிலாசபிங்கிறது. சாங்கிய தத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நாம் அப்படின்னு ஒரு பர்சன் நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம்னா அவங்க யாரு அப்படின்னா அவங்கள உடலா அவங்களோட ஆத்மாவான்னு கேட்டா ஆத்மாதான். ஏன்னா ஆத்மாதான் நிரந்தரமானது, எட்டர்னல். எது அழியக்கூடியது அப்படின்னா உடல் அழியக்கூடியது. உடல் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? வேறு ஜென்மாவுக்கு வேற உடலை அந்த ஆத்மா எடுத்துக்கிட்டே இருப்பான். ஆனா ஆத்மாங்கிறது நித்தியமா இருந்துகிட்டு இருக்கும். சரியா? சோ நீ வந்து இரக்கத்தின் காரணமா அவங்களை கொலை பண்ணும் அப்படின்னு நீ வந்து பயப்படணும், அல்லது உனக்கு வந்து அதனால பாவம் வந்துரும் அப்படின்னு எந்த விதமான யோசனைகளும் உனக்கு வேண்டாம். என்ன இந்த ஆத்மா வேற உடல் வேற அப்படிங்கிற ஞானத்தை தெரிஞ்சுக்கிறது மூலமா அப்படின்னு பகவான் அவனுக்கு அந்த இடத்துல என்ன கொடுக்குறாங்க, ஞான யோகத்தை அந்த இடத்துல கொடுக்குறாங்க. சாங்கியா பிலாசபிங்கிறது என்ன அப்படின்னா சாங்கிய யோகம், சாங்கியா தத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அது வந்து ஒரு ஞானம், ஆத்ம ஞானம். ஓகேவா? உடல் வேறு ஆத்மா வேறு அப்படிங்கிற ஒரு ஞானத்தை ஃபர்ஸ்ட் கொடுத்துட்றாங்க. அது ஞான யோகம். அடுத்தது இன்பமின்மை. ரெண்டாவது அவங்க சொன்ன ஒரு விஷயம், நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு தவிர்த்ததுக்கான ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னா இன்பமின்மை. எனக்கு இதனால என்ன கிடைக்க போகுது, இவங்களெல்லாம் கில் பண்ணிட்டு நான் உட்காரக்கூடிய ராஜ்யங்கிறது எப்படி இருக்கும், ஃபுல்லா பிளட் ஸ்டெயின்ஸ் இருக்கக்கூடியதா இருக்கும். அதனால எனக்கு என்ன ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரியா? அப்படின்னு அர்ஜுனன் சொல்றாங்க. அது என்ன, அவனுடைய கடமையை செஞ்சுட்டு அதனால கிடைக்கக்கூடிய அந்த விளைவுகள் அவன் வந்து பாக்குறான்ல, அதனால வர்றது. ஓகேவா? கடமை சத்திரியன் அப்படிங்கிறதுனால போர் புரிஞ்சுறான். போர் புரிஞ்சுட்டு நான் ஜெயிச்சு எனக்கு ஒரு ராஜ்யம் கிடைக்குது. அப்ப நான் வந்து அந்த ராஜ்யத்தை என்னால எப்படி அனுபவிக்க முடியாது, ஏன் அப்படின்னா அது இன்பத்தை தராது. அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு செயலை செஞ்சுட்டு அந்த செயலோட விளைவு என்ன, அதோட ரிசல்ட் என்ன, ஓகேவா, அதை பாக்குறான். ஓகேவா? இந்த மாதிரி நம்ம ஒரு செயலை செஞ்சுட்டு ரிசல்ட்டை எதிர்நோக்கணும்னு வச்சுக்கோ. இது நம்ம எல்லாருமே பண்றது. இப்போ நான் ஒரு விஷயம் செய்யறேன் அப்படின்னா இதோட ரிசல்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லா ஆங்கிளையும் திங்க் பண்ணுவேன். ஓகேவா? இது சாதாரணமான ஒரு உயிர்வாழியானவன் செய்யக்கூடியது. அப்ப நம்ம எந்த மாதிரியான ஒரு மூடுல இருக்கோம், நம்மளோட நேச்சர் என்ன அப்படின்னா கர்ம காண்டா மூடு அப்படிம்பாங்க. கர்ம காண்டம் அப்படிங்கிறது என்னன்னா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை நம்ம செய்வோம், ஆனா பலனை எதிர்பார்த்து செய்வோம்.
ஓகேவா? பலனை எதிர்பார்த்து செய்வோம். இப்ப நான் அந்த வேலையை செஞ்சேன்னா எனக்கு இதை தருவியா அப்படின்னு கேட்பாங்கல்ல. நான் எனக்கு இதை செஞ்சேன்னா எனக்கு அதுவா கிடைக்க போகுது, அதனால நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. அது என்ன அப்படின்னா, பலனை எதிர்பார்த்து நம்ம ஒரு கர்மத்தை செய்தால், ஓகேவா? நம்ம செய்யக்கூடிய செயல்களோட பலன்கள் மேல நமக்கு விருப்பத்தோட நம்ம செய்யறோம். மெட்டீரியல் டிசையர்ஸ் அண்ட் அட்டாச்மெண்ட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த வச்சுக்கோங்களேன், அந்த காரியத்தை நம்ம செய்வோம். அது கர்மகாண்டா மோடு. அப்ப இன்பமின்மை அப்படின்னு அர்ஜுனன் சொல்லிட்டாங்க அப்படின்னாலே கர்மகாண்டா மோட்ல வச்சு பகவான் அதுக்கு பதில் சொல்றாங்க. இல்ல இருக்கு, என்ன அப்படின்னா இன்பம் இருக்கு. ஒண்ணு நீ ஜெயிச்ச அப்படின்னா உனக்கு ராஜ்யம் கிடைக்கும், தோத்த அப்படின்னா இறந்து போயிடுறாங்க சண்டையில அப்படின்னா உனக்கு சொர்க்கலோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பகவான் வந்து கர்மகாண்டா மோட்ல இருந்து திங்க் பண்ணா கூட உனக்கு இன்பமின்மைன்னு இல்ல, உனக்கு இன்பம்ங்கிறது கிடைக்கும். ஏன் அப்படின்னா நீ கொலை பண்ணல, யார பீஷ்ம தாத்தாவை நீ கொலை பண்ணல, அவங்களோட பழைய உடல்ல இருந்து தான் நீ வந்து அவங்கள விடுவிச்சு அந்த ஆத்மாவுக்கு வந்து வேற ஒரு புது உடல் கிடைக்கிறதுக்கான ஒரு விடுதலையை தான் நீ கொடுத்திருக்கிற. சரியா? கிருபாச்சாரியரை நீ கொலை பண்ற அப்படின்னு நினைக்கிற, அல்ல உன்னுடைய ஆச்சாரியர் அவங்கள நீ கொலை பண்றன்னு நினைக்கிற அப்படின்னா அவங்க எல்லாரையும் அவங்களுடைய பழைய உடல்ல இருந்து நம்ம நீ என்ன செய்யற அப்படின்னா புது உடல் கிடைக்கிறதுக்குரிய ஏற்பாடை தான் நீ பண்ற அப்படின்னு முதல்ல அந்த 2.11 to 30 சொல்லி கொடுத்ததுனால 31 to 37 பகவான் என்ன சொல்லி தராங்க அப்படின்னா, நீ பலன் மேல பற்றுதல் கொண்டு நீ ஒரு காரியத்தை செஞ்சினா கூட உனக்கு அதுக்கான பலன் உண்டு, நீ அதனால இன்பமே அடைவாய் அப்படின்னு 2வது சொல்லிடுறாங்க. அடுத்தது 3வது பாவச் செயல். இது வந்து எனக்கு சின்ஃபுல் ஆக்டிவிட்டி, நான் இந்த மாதிரி கொலை பண்றது என்ன, எனக்கு பாவம் தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்களா. பாவம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா நம்ம பலன் மேல பற்று வச்சு ஒரு செயலை செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப செயல் மேலேயும் நமக்கு பற்று இருக்கு, அந்த பலன் மேலேயும் பற்று இருக்கு, அந்த பலனோட விளைவு இருக்கு பாத்தீங்களா, அதை நம்ம இந்த பலனை அனுபவிக்கிறதுனால அந்த விளைவுன்னு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, அதை பகவான் ஏத்துக்க மாட்டாங்க. சரியா? பலனை பகவான் மேல நம்ம சமர்ப்பணம் பண்ணிட்டோம், அவங்கள்ட்ட நம்ம கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணிட்டோம். என் வேலை நீங்க இந்த வேலையை கொடுத்தீங்கன்னு அந்த வேலையை செஞ்சுட்டேன், இந்த வேலையினால எனக்கு நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா அதெல்லாம் எனக்கு தெரியாது, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய புண்ணிய பாவ பலனை பகவான் பார்த்துப்பாங்க. இல்ல எனக்கு அந்த பலன் வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதனால வரக்கூடிய விளைவு இருக்கு பாத்தீங்களா, கான்சிக்வன்சஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை பகவான் ஏத்துக்க மாட்டாங்க, நம்ம தான் அதை ஏத்துக்கிட்டாகணும். சரியா? சோ விளைவு என்ன இருக்கோ அந்த விளைவு வந்து நமக்கு தப்பான விளைவுகள் கூட இருக்கும், நம்ம அந்த பலனை அனுபவிச்சிடுறதுனால தப்பான விளைவு கூட இருக்கும். ஆனா நம்ம என்ன செஞ்சிடணும், அதனால அந்த விளைவுகள் நம்ம பாதிக்காம இருக்கணும் அப்படின்னா பலன் மேல பற்றுதல்ங்கிறதுல விட்டுறணும். சரியா? இப்ப ஒண்ணு வராங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் உடல் அல்ல, அதனால நீ வந்து உன்னுடைய வேலைகளை செய், நீ உன்னுடைய கடமையை செய்யன்னு சொன்னாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்க, கடமையை நீ பலனை எதிர்பார்த்து செய்ய, அப்படி இருந்தா உனக்கு இன்பம் தான் சொல்றாங்க. கடமையை நீ பலனை எதிர்பார்க்காம செஞ்ச அப்படின்னா அது என்ன, ஒரு கடமை எனக்குன்னு விதிக்கப்பட்ட பிரிஸ்கிரைப்டு டியூட்டி, ஐ எம் கோயிங் டு டூ இட். ஆனா அதுல எனக்கு ஃப்ரூட்டிவ் ரிசல்ட் வருமா வராதா, எனக்கு அதனால சாதகமா பாதகமா எதையும் யோசிக்காம பகவான் மேல பாரத்தை போட்டுட்டு செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி செஞ்சோம்னா அந்த கடமைக்கு பேர் கடமை கிடையாது, என்ன டிவோஷனல் சர்வீஸ். ஏன்னா அந்த இடத்துல நம்ம எதை கொண்டு வந்துடுறோம், பக்திங்கிறத கொண்டு வந்துடுறோம். ஓகேவா? சோ இது பக்திங்கிறது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செய்யறது சாதாரண செயல் கிடையாது, மெட்டீரியல் ஒர்க் கிடையாது, அது என்னவாயிடும், டிவோஷனல் சர்வீஸ் ஆயிடும். அப்ப அந்த பலன் மேல நமக்கு பற்றுதல் இல்லைன்னு ஆயிடுதா, அதனால பாவம் இல்லை. ஏன்னா இந்த இடத்துல பகவான் தான் சொல்றாங்க, இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க எகைன் அண்ட் அகைன், எழுந்து போரிடு எழுந்து போரிடு. ஓகேவா? 11th சாப்டர்ல சொல்லிடுவாங்க, நீ வந்து எல்லாரையும் ஆல்ரெடி நான் கொலை பண்ணியாச்சு, நீ ஒரு கருவியா இருந்து செயல்படு அப்படின்னு 11th சாப்டர்ல பகவான் விஸ்வரூப தரிசனம் கொடுக்கும்போது அர்ஜுனனுக்கு விளக்கமாவே சொல்லுவாங்க. சோ இந்த முதல் 3 உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இரக்கம் அப்படிங்கிறது வந்து இல்ல, நீ இறக்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, ஏன்னா நீ உடலை தான் அழிக்கிற, ஆத்மாவை நீ அழிக்கலன்னு சொல்லிடுறாங்க. இன்பமின்மை அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு, இல்ல இன்பம் இருக்கு, உனக்கு சொர்க்கம் கிடைக்கும் அல்லது ராஜ்யம் கிடைக்கும், எப்ப பலன் உனக்கு நீ ஆசைப்பட்ட அப்படின்னா. அடுத்தது 3வது பாவச்செயல். இல்ல பாவங்கிறது உனக்கு கிடையாது, ஏன்னா பலனையும் நீ விட்டுட்ட அப்படின்னா பாவம் கிடையாது. பலனை எப்ப விடுவோம் அப்படின்னா பலனை பகவான் மேல நம்ம அர்ப்பணிக்கும் போதுதான். ஓகேவா? கம்ப்ளீட்டா நம்ம சரண்டர் பண்ணிடுறோம் அப்படின்னா, பற்றுதலே இல்லாம நீங்க ஒரு வேலையை செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ஃப்ரீயா செய்வோம். ஓகேவா? அது நமக்கு அது கிடைக்கணும்னு நினைக்கும் போது நமக்கு என்ன ஆகுது, ஆசைங்கிறது பேராசை ஆகுது, மோகம். ஓகேவா? அடுத்தது கோபம் வருது, அது கிடைக்கலன்னா நமக்கு கோபம் வரும், கோபம் அதிகமானுச்சுன்னா மூளையே குழம்புனுச்சுன்னா நமக்கு வீழ்ச்சி தான். இது கடைசியில வரும், இந்த சாப்டரோட கடைசியில இந்த சங்கிலி தொடர் கிடைக்கும் நமக்கு, அப்போ உங்களுக்கு நல்லாவே புரியும். சோ பாவம் இல்லை. அப்ப அதாவது விடு அண்டு பிடி தத்துவான்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஒண்ணு பகவானோட பாதத்தை பிடிச்சிரு. சரியா? அது என்ன, நம்ம கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணிடணும் பகவான் கிட்ட, நம்பல. அதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே என்ன அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸா ஆயிடும்.
இன்னொன்னு என்ன, அது பிடிக்கிறது. ஓகேவா? எதை விடணும், எதுல இருந்து நம்ம டிட்டாச்சா இருக்கணும் அப்படின்னா மெட்டீரியல் திங்ல இருந்து, இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து நம்ம என்ன பண்ணிடணும், டிட்டாச்மெண்டோட இருக்கணும். செய்யாம இருக்கணும்னு கிடையாது, செய்யணும். கர்மா அப்படிங்கிறது 3 விதமா பிரியும். ஒண்ணு அக்கர்மா, விகர்மா அண்ட் கர்மான்னு சொல்லுவாங்க. அந்த 3த்துல வந்து நம்ம செய்யாம செயலா இருக்கிறதுங்கிறது பாவச் செயல். ஓகேவா? நமக்குன்னு விதிக்கப்பட்ட செயலை செய்யணும். இப்ப துறவரம் போறேன் அப்படின்னா என்ன ஆயிடும், அவங்க ஃபேமிலியை அப்படியே விட்டுட்டு அவங்க துறவரம் போயிட்டாங்கன்னா அது நல்ல விஷயமா கிடையாது. ஏன்னா அர்ஜுனன் சொன்னாங்க ஃபர்ஸ்ட் சாப்டர்ல, நான் வந்து பிச்சை எடுக்கிறேன், நான் பெகரா ஆயிடுறேன் அப்படின்னா, அல்லது நான் எல்லாத்தையும் விட்டுட்டு துறவரம் பண்ண போறேன் அப்படின்னாங்க. அதெல்லாம் என்ன, அவனுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் கிடையாது. சோ அதெல்லாம் என்ன அப்படின்னா பாவச் செயல்ல சேரும். அதுக்கு பதிலா என்ன செய்யணும், செயலை செய். செயலின்மையா இருக்கிறது பேரு விஷயம் கிடையாது. நீ செயலை செய்ய, பட் செயல்னால கிடைக்கக்கூடிய பலனை விட்டுரு. ஓகேவா? அப்படி நீ விட்டுட்ட அப்படின்னா நீ தொடர்ந்து செயலை செஞ்சதுனால உனக்கு புண்ணியம் அப்படின்னு பகவான் விளக்கமா கொடுக்குறாங்க. 2.33ல இருந்து 38ல இருந்து 53 வரைக்கும் இந்த புத்தி யோகம். ஓகேவா? பக்தி யோகம் ஆர் புத்தி யோகம்னு சொல்லுவாங்க. இத இந்த இடத்துல பகவான் வந்து அர்ஜுனனுக்கு எடுத்துரைக்கிறாங்க. அடுத்தது இருமனம். இன்னொரு ரீசனா என்ன சொன்னாங்க அப்படின்னா இருமனம். ஒரு டைலமாலே இருந்தாங்க. ஓகேவா? அதுக்கு இல்ல, நிதான புத்தியோட நீ இருந்த, ஒரு போக்கஸ்டா உன்னோட மைண்ட நீ வச்சுக்கிட்டு திடமான உறுதியோட நீ வந்து உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாங்க. 2.41 அந்த ஸ்லோகா. அதுதான் அது மூலமா கிருஷ்ணர் அதை சொல்றாங்க. கிருஷ்ணரின் பதில் என்ன அப்படின்னா, திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். டூயிங் டிவோஷனல் சர்வீஸ். ஓகேவா? டிவோஷனல் சர்வீஸ்னா என்ன அர்த்தம், பகவானுக்கு நம்ம சேவை செய்யறோம். எது மூலமா, நம்மளுடைய பௌதீக கடமைகளை செய்யறது மூலமா. ஓகேவா? அதுக்காக கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் விட்டுட்டு துறவரம் போகணும், சன்னியாசமாகணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம என்ன பண்ணலாம், கிரகஸ்தனா இருந்துகிட்டே நம்மளால முடியக்கூடிய டிவோஷனல் சர்வீஸ் எல்லாத்தையும் நம்ம பண்ணலாம். ஒன் மோர் திங், நம்ம செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதுலயும் டிட்டாச்சா இருந்துட்டு நம்ம செய்யலாம். அதான் விடு பிடி, அது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்திதாதிர் முனி. ஓகேவா? ஸ்திதாதிர் முனி மாதிரி இருக்கணும்னு பகவான் சொல்றாங்க. அவங்க ஒரு கேரக்டர். அவங்க எப்படின்னா தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர். அவங்களுக்கு வந்து கோபம் வராது. ஓகேவா? ஏன் கோபம் வராது அப்படின்னா அவங்களுக்கு எது மேலேயும் மோகம் கிடையாது. ஏன் மோகம் கிடையாது அப்படின்னா அவங்களுக்கு ஆசைங்கிறதே இல்லை. ஓகேவா? எல்லா நேரமும் நிதானமாவே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எல்லாமே சமம். அவங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படின்னா இன்பம், துன்பம், குளிர், வெப்பம், சரியா, வெயில், மழை, கோடைக்காலம், மழைக்காலம் எல்லாமே அவங்க எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னா ஒரே சரிசமமா பார்ப்பாங்க, பேலன்ஸ்டா போயிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன அப்படின்னா பகவானை பத்தின அந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிட்ட தூய ஆத்மா. ஓகேவா? அப்படி ஒரு டிரான்சரண்டல் நாலேஜ்ல இருக்கிற ஒரு நபர் பத்தி பகவான் சொல்றாங்க. 2.54 to 72 வரைக்கும் ஸ்திதாதிர் முனியை பத்தி. ஓகேவா? தீரா மாதிரி, ஸ்திதாதிர் முனியை வந்து தீரா அப்படின்னு சொல்லுவாங்க. தீரா மாதிரி இருக்கணும்னு அர்ஜுனனுக்கு பகவான் இந்த இடத்துல அட்வைஸ் கொடுக்குறாங்க. அடுத்தது குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல். ஓகேவா? குடும்ப பாரம்பரியம் போயிடுச்சு, இந்த மாதிரி எல்லா குடும்பத்துல இருக்கிற மூத்தோர்கள் எல்லாரையும் நான் கொலை பண்ணிடுறேன் அப்படின்னா 2 சேனையில இருக்கிற பெரியவங்க எல்லாரும் இறந்துருவாங்க, ஆண் பிள்ளைகள் எல்லாம் இறந்துருவாங்க, வீட்டுல குழந்தைங்களும் பெண்களும் மட்டும்தான் இருப்பாங்க. அப்ப குடும்ப பாரம்பரியம் நசிந்து போகும், வர்ணசங்கரம் உருவாயிடும். வர்ணசங்கரம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பெண்கள் மட்டும் இருக்கக்கூடிய பூமியில வேற யாராவது மக்களோட, ஆண்களோட தொடர்பு அந்த மாதிரி எல்லாம் ஆணுச்சு அப்படின்னா அப்ப தேவையில்லாத சந்ததிகள் உருவாகும். அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக பெரியோர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. சோ கம்ப்ளீட்டா அந்த சொசைட்டி என்ன ஆகும், டிவாஸ்டேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அது வர்ணசங்கரம்னு அது வந்துரும்னு சொல்லி அர்ஜுனன் வந்து பயந்தாங்க. அது ஒரு ரீசனா கொடுத்தாங்க, வர்ணசங்கரத்தை நான் தடுக்கணும் அப்படின்னு. ஆனா போர்ல சண்டை போடாம உட்காந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும், துரியோதனன் தான் ஜெயிப்பாங்க. துரியோதனன் ஜெயிக்கிறதுனால அர்ஜுனனுக்கு கெட்ட பேரெல்லாம் வரும். என்ன வரும், கோழை, அவன் சண்டை போடாம ஒதுங்கிட்டான். ஓகேவா? அவன் கோழை, அவன் போருக்கு பயந்துட்டு ஒதுங்கிட்டான் அப்படின்னு அர்ஜுனனுக்கு கெட்ட பேரு வரும். இன்னொன்னு, துரியோதனன் மாதிரி இருக்கக்கூடிய கௌரவர்கள் அத்தனை பேரும் என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த வர்ணசங்கரத்தை அவங்களே வளர்த்துடுவாங்க. ஓகேவா? அவங்களே என்ன செய்வாங்க, குடும்ப பாரம்பரியம் கம்ப்ளீட்டா நசிந்து போற அளவுக்கான காரியங்களை அவங்களே செய்வாங்க. ஏன்னா அவங்க அதர்மத்தின் வழி நிற்பவர்கள். அவங்களுக்கு தர்மம் எது, எது நியாயம், எது நாணயம், எதுவுமே உங்களுக்கு தெரியாது. சோ அவங்களே என்ன செஞ்சுறாங்க அப்படின்னா வர்ணசங்கரத்தை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காகவாவது, அதை அவாய்ட் பண்றதுக்காகவாவது அதை தடுக்க நீ ஒரு முன்மாதிரியாக இருப்பா, எழுந்து போரிடு அப்படின்னு பகவான் இந்த சாப்டர் ஃபுல்லா இந்த 5 ரீசன்ஸை வச்சுக்கிட்டு பகவான் வந்து இந்த 3 விதமான யோகத்தையும் இந்த இடத்துல சொல்லிடுறாங்க. ஓகேவா? இது மூலமா அர்ஜுனனுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கிடைக்குது. ஓகே, அதை என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னா நம்மளுடைய கடமை, விதிக்கப்பட்ட செயல்களை நம்ம பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் எப்ப உண்டாகுது அப்படின்னா ஆஃப்டர் ஹியரிங் திஸ் சாப்டர். ஓகேவா?
What are the 5 reasons which Arjuna gave for not fighting? ஓகேவா, நம்ம இப்பதான் அதை பார்த்தோம். என்னென்ன ரீசன்ஸ் வந்து அர்ஜுனா கொடுத்தாங்க, நான் சண்டை போட மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு அர்ஜுனா என்னென்ன ரீசன்ஸ் கொடுத்தாங்கிறத நம்ம பார்த்தோம். அர்ஜுனன் தன்னுடைய சொந்த குரு மற்றும் பாட்டனாருடன் போரிடும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டார். ஆமா, அர்ஜுனன் வந்து பகவான் தான் சொல்றாங்க, எகைன் அண்ட் எகைன் he insisted him, நீ வந்து இப்ப சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி. யாரோட சண்டை போடணும் அப்படின்னா பாட்டனார் பீஷ்மர், குரு துரோணாச்சாரியார், இவங்களோட எல்லாம் சண்டை போடணும்னு கேட்டுக்கொள்ளப்பட்டார். வரலாற்றில் இது போன்ற தியாகம் யாராவது செய்தது உண்டா? இதை நம்ம ஃபைனலா பார்ப்போம். ஓகேவா, இது வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் செக்ஷன்ல இதை வச்சுப்போம். நம்ம இப்ப நம்ம வந்து ஸ்லோகாஸ்குள்ள என்டர் ஆகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நான் இதுல ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிச்சுட்டு நம்ம செகண்ட் சாப்டர் வந்தாச்சு. ஓகே, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நமக்குன்னு ஒரு 2-3 லெசன்ஸ் பகவான் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒரு 3 லெசன், சரியா, 3 லெசன் இம்பார்ட்டன்ட் லெசன். நமக்கு அதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, ஒண்ணு துரியோதனனை வச்சு, இன்னொன்னு அர்ஜுனனை வச்சு, இன்னொன்னு பகவான் கிருஷ்ணரை வச்சு. ஓகேவா, 3 பேரும் தான் வந்து இதுல வந்து சூப்பர் ஹீரோஸ். இவங்க 3 பேரு தான் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல. ஸோ துரியோதனன் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு மைண்ட் செட்டோடே இருப்பான். என்ன அப்படின்னா, ஒரு அர்ஜுனன் மேலேயும் சரி, பீமன் மேலேயும் ஜெலஸாவும் என்வியஸ் ஆகும். இப்ப பீமன் மேல கம்ப்ளீட் ஜெலஸ், எப்பவுமே அவனுக்கு ஒரு பொறாமை இருக்கும். அர்ஜுனன் மேல ஒரு என்வியஸ், ஒரு எதிரி அப்படியாவே பார்ப்பாங்க. ஓகேவா, அப்புறம் அவங்கள்ட்ட என்ன இருக்கோ அதையெல்லாம் தன்னுகிட்டையும் இருக்கணும். ஓகேவா, திரௌபதியை கவரணும்னு நினைச்சாங்க. சரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க மனசுக்குள்ள அப்படியே இருந்தது. we should break, அந்த மாதிரி மைண்ட் செட்டை நம்ம என்ன செய்யணும், we should break. அப்படி இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு கம்ப்ளீட்டா டவுன்ஃபால் தான். கடைசியா பார்த்தோம் அப்படின்னா 18th day ஆஃப் த குருக்ஷேத்ரா வார்ல என்ன நடந்தது, துரியோதனன் இறந்துட்டாங்க. ஓகேவா, எதனால, அவங்களோட என்டைட்டில்டு மைண்ட் செட்னால. அந்த மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்ப்ளீட் ஜெலஸ், கம்ப்ளீட் என்வியஸ். ஓகேவா, அப்புறம் அவங்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் என்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால. இது எல்லாமே என்ன அப்படின்னா தப்பான விஷயங்கள். துரியோதனன் நமக்கு ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, தென் அர்ஜுனன், வாட் அபவுட் அர்ஜுனா அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து, அர்ஜுனன் வந்து மிகச்சிறந்த வில்லாளி நமக்கு தெரியும். குரு துரோணாச்சாரியர் கிட்ட இருந்து அவங்க போர் பயிற்சி எல்லாமே பெற்றுக்கிட்டாங்க. பாட்டனார் பீஷ்மர் கிட்ட இருந்து அவங்க வந்து வாழ்க்கைக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க படிச்சுட்டாங்க. அவங்க அவ்வளோ ஒரு நாலேஜபிள் பெர்சன். ஓகேவா, இருந்தும் கூட அவங்க இந்த போர்க்களத்துல வச்சு அவங்க எகைன் அவங்க வந்து மாணவனா ஆகுறாங்க. யார்கிட்ட அப்படின்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட அவங்க சரணடைகிறாங்க. என்ன, உன்னோட ஸ்டீடனா ஏத்துக்கோ. அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, தன்னை வந்து ஒரு ஃப்ரெண்டா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அர்ஜுனனும் பகவானும் ஃப்ரெண்டு, கிருஷ்ணரும். ஓகேவா, ஹே மாதவா, ஹே யாதவா அப்படின்னு தான் சொல்லிட்டு கூப்பிட்டுப்பாங்க. பட் அந்த இடத்துல இந்த 2.7 ஸ்லோகா வந்தோன்னு எனக்கு இந்த விஷயம் ஞாபகத்துக்கு வருது, அதனால சொல்றேன். சோ என்ன தெரியும், என்ன தெரிஞ்சுக்கணும், அர்ஜுனனோட இந்த பிஹேவியர்ல இருந்து நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, we should learn. நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம கத்துக்கிட்டதை விட இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்க வேண்டியது இருக்கு. சரியா, நம்ம இப்போதைக்கு நம்மள்ட்ட தெரிஞ்ச விஷயங்கள் ரொம்ப கம்மி. இதை விட I have to learn still a lot அப்படிங்கிற விஷயத்த அர்ஜுனன் நமக்கு கத்துக் கொடுத்தாங்க. போர்க்களத்துல வச்சு, அந்த சேனைகளுக்கு நடுவுல வச்சு அர்ஜுனன் வந்து தன்னுடைய மயக்கமான நிலை அப்ப. ஓகேவா, அந்த மயக்கத்தை கொடுத்ததையும் யாரு அப்படின்னா பகவான். நேற்று கிளாஸ்ல நம்ம சொல்லிட்டோம். சரியா, சோ அந்த மயக்கமான நிலையில கூட அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட இருந்து இன்னும் நாலேஜ கேட்டு கேட்டு பெறுறாங்க. ஓகேவா, பகவான் வந்து என்னென்ன ரகசியமான ஞானம் வரும் பின்னாடி. ஓகேவா, உங்களுக்கு குய்யம், குய்யத்தரம், குய்யதமம் அப்படின்னு 3 விதமான ஞானங்கள் சொல்லுவாங்க. ஓகேவா, ரகசியமான அறிவு, மிக மிக ரகசியமான அறிவுன்னு பகவான் ஒரு சாப்டர்லயும் ஒரு ஞானத்தை அர்ஜுனனுக்கு சொல்லிக்கிட்டே போவாங்க. சோ இந்த மாதிரி ஞானம் எல்லாம் வந்து அர்ஜுனனுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த இடத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க குருஷேத்திர போர்க்களத்துல. ஓகேவா, அந்த இடத்துல கூட அங்க போய் அவங்களோட கடமையை செய்ய வேண்டிய இடத்துல கூட அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவையான நாலேஜ் அவங்க கெயின் பண்ணிக்கிறாங்க. சோ லைஃப் லாங் ஸ்டூடெண்ட் யாரு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அர்ஜுனனை நம்ம சொல்லலாம். சோ அர்ஜுனன் நமக்கு இந்த லெசனை கத்துக் கொடுக்குறாங்க. துரியோதனன் ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க, அர்ஜுனன் ஒரு லெசன். பகவான் கிருஷ்ணர் மூலமா நமக்கு என்ன விஷயம் தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோ ஜாப் இஸ் பெனீத். ஓகேவா, எந்த ஒரு வேலையும் கீழ்த்தரமானது அல்ல. ரொம்ப சின்ன வேலை அப்படின்னு நம்ம எதையுமே என்ன செஞ்சிடக்கூடாது, டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடாது. பகவான் வந்து கேட்டுக்கொள்ளப்பட்டாங்க. அர்ஜுனன் போய் கேட்டாங்க, நீ வந்து எனக்கு சாரதியாயிரு. உடனே நம்மளா இருந்தா என்ன செய்வோம், நீ எனக்கு எவ்வளவு பவர் இருக்கு, நான் என்கிட்ட எவ்வளவு சேனைகள் இருக்குது, நான் அதை வச்சு நான் ஒரு கிங், நான் வந்து துவாரைக்கு ராஜாவா நான் ஆண்டுகிட்டு இருக்கேன், என்ன போய் உன்னோட தேருக்கு ரதம் ஓட்ட ரதத்துக்கு சாரதியா இருக்க சொல்றியே அப்படின்னு கேட்போம். பட் பகவானுக்கு ஹேட் நோ ஈகோ, அவங்களுக்கு அந்த ஈகோ கிடையாது. உடனே அவங்க என்ன செய்யறாங்க, ஹி அக்செப்டட் ஹாப்பிலி. ஓகே, வரேன்னு சொல்லிட்டு பார்த்தனுக்கு சாரதியா அவங்க வந்து இந்த இடத்துல சேரியட்டரா இருக்கிறாங்க. கம்ப்ளீட் 18 days பகவான் வந்து அர்ஜுனன் சொல்ற மாதிரி எல்லாம்
அதை அந்த அவங்களோட எப்படியெல்லாம் ரெகுலேட் பண்றாங்களோ அப்படியெல்லாம் பகவான் வந்து என்ன செய்யறாங்கன்னா தேர ரதத்தை அவங்க ஓட்டிட்டு போறாங்க அப்படின்னு வரும். ஓகேவா? சோ எந்த ஒரு வேலையா இருந்தாலும் நம்ம இதுல என்ன பார்க்க கூடாது, ஈகோ பார்க்க கூடாது அப்படிங்கிற விஷயம் பகவான் கிருஷ்ணர் மூலமா நமக்கு தெரிய வருது. இந்த 3 லெசன் உங்களுக்கு வந்து சொல்லணும்னு நான் நினைச்சேன். தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. இப்ப 2.7 ஸ்லோகா ஹரே கிருஷ்ண மாதாஜி கொஞ்சம் வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. ஸ்ரீமத் பகவத் கீதா அத द्वितीयोऽध्यायः சாங்கிய யோகः. कार्पण्य दोषो बहद स्वभावः पृच्छामि त्वां धर्म सम्मूढचेताः यश्चेयष्यानिश्चितं ब्रूहि तन्मे शिष्यसेकं साधि मां त्वां प्रपन्नम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. இந்த ஸ்லோகா வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. ஏன் அப்படின்னா பகவானை வந்து இந்த இடத்துல என்ன தன்னோட ஆச்சாரியாவா எடுத்துக்கிறாங்க, கம்ப்ளீட்டா தன்னை சரண்டர் பண்ணிக்கிறாங்க. இந்த ஸ்லோகத்துல இந்த 2.7ல தான் வந்து என்ன சொல்றாங்க, சரணடைந்த சீடன் நான், எனக்கு உன்னுடைய அறிவுரையை கூறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட அர்ஜுனன் கேட்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் மனம் குழம்பி போயிடுச்சு, அத்தனை ரீசன்ஸ் கொடுத்துருக்காங்க, அது எல்லாத்துக்கும் பகவான் இனிமேல் தான் சொல்யூஷன் கொடுக்க போறாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்த ஒருத்தவங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்யணும், இப்ப நமக்கே பாடத்துல சந்தேகம் வருது, ஸ்கூல்ல ஸ்டூடெண்டா இருந்த போது டைரக்டா எங்க போவோம், நம்மளோட டீச்சர் கிட்ட போவோம். அவங்கள்ட்ட போய் ரொம்ப சப்மிசிவா இதை சொல்லித்தாங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ண மாட்டோம், மிரட்ட மாட்டோம். ரொம்ப சப்மிசிவா அவங்கள்ட்ட நமஸ்காரம் பண்ணி கேட்டுப்போம், எனக்கு இதை கொஞ்சம் சொல்லித்தாங்க, எனக்கு இந்த இது விளங்கல, எனக்கு கிளியர் பண்ணுங்க அப்படின்னு. அந்த மாதிரி இப்ப என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா, ஃப்ரெண்ட் அப்படிங்கிற இந்த ரிலேஷன்ஷிப் போயிட்டு சீடன் குரு அப்படிங்கிற, குரு சிஷ்யன் அப்படிங்கிற இந்த ஒரு கான்வர்சேஷன் தான் இனிமேல் போக போகுது. ஓகேவா? இப்ப இந்த இடத்துல இந்த 2.7 ஸ்லோகால இருந்து குரு சிஷ்யன் கான்வர்சேஷன் தான் நம்ம பார்க்க போறோம். இதுல பகவான் கிட்ட வந்து அர்ஜுனன் என்ன கேட்டுக்கிறாங்க அப்படின்னா, இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். ஓகேவா? என் கடமையை பற்றி குழப்பம், அவனுடைய கடமை என்னன்னு அவனுக்கு தெரியுது, அர்ஜுனனுக்கு தெரியுது. பிரிஸ்கிரைப் டியூட்டி இதுதான், பி அண்ட் சத்ரியா வி ஹாவ் டு ஃபைட். ஓகேவா? அது தெரியுது. ஆனா என்ன வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலவீனம், இதே பலவீனம் வந்துருச்சு. எதனால இதே பலவீனம் உங்களுக்கு வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய வாட்டி சொல்லியாச்சு, அவங்கள எதிர்த்து சண்டை போட போறதெல்லாம் யாரு அப்படின்னா தன்னுடைய சொந்தக்காரங்களையும் ஃப்ரெண்ட்ஸையும் தான் அப்படிங்கிற அந்த ஒரு இதே பலவீனம் எனக்கு வந்துருச்சு. அதனால இததான் வந்து கருமித்தனமான பலவீனம். ஓகேவா? இது என்ன அப்படின்னா, நம்ம தான் என்னமோ இதை பார்த்து செய்ய போறோம். ஓகேவா? இது எல்லாத்துக்கும் சோல் ப்ரொப்ரைட்டர் யாரு அப்படின்னா பகவான் தான் இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்குனாங்க. அவங்கதான் எல்லா உயிர் வழிகளையும் அவங்கதான் உருவாக்குனாங்க. இந்த ராஜ்யம் இதுக்காக இப்ப அடிச்சுக்கிறமே, இது எல்லாமே யாருக்கு சொந்தம் அப்படின்னா பகவானுக்கு தான் சொந்தம். ஓகேவா? அந்த ஒரு ஞானம் இல்லாம என்ன ஒரு சிற்றறிவோட, சரியா, இதெல்லாம் பத்தி யோசிச்சுக்கிட்டு குழப்பம் அடைஞ்சு போனதுனால இந்த ஒரு பலவீனம் உனக்கு வந்தது. இந்த கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் நான் இழந்து விட்டேன். அவங்களோட இயல்பு என்ன அப்படின்னா துணிஞ்சு போரிடுறது, அது போயிடுச்சு. எனக்கு உடல் நடுங்குகிறது, நாக்கு உலர்கிறது அப்படின்னு அர்ஜுனன் போன சாப்டர்ல சொன்னாங்க. இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை கேட்டுக்கொள்கிறேன். ஓகேவா? ஒரு குரு தானே, ஒரு ஆச்சாரியா தானே சிஷ்யனை வந்து வழி நடத்துவாங்க. ஓகேவா? எப்பவுமே நம்ம வந்து யாருக்கிட்டே இருந்து நம்ம விஷயங்களை கத்துக்கணும் அப்படின்னா குரு கிட்டே இருந்து தான் கத்துக்கணும். குரு பரம்பரால இருந்து வர, அதனாலதான் நம்மளும் வந்து இஸ்கான்ல நம்ம படிக்கிறோம். ஓகேவா? பகவத்கீதையை நம்ம இஸ்கான்ல படிக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா குரு பரம்பராவை ஃபாலோ பண்றாங்க. ஓகேவா? அதனால சொல்லப்படுற விஷயங்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஆத்தென்டிகேட்டடா இருக்கும். சரியா? அதனால அது எனக்கு நல்லது எது அப்படின்னு நீங்க சர்வ நிச்சயமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பகவானை கேட்டுக்கிறாங்க. இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், உங்கள்கிட்ட நான் என்ன சரண்டர் பண்ணிக்கிட்டேன், எனக்கு அறிவுரை கூறுவீராக அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் வந்து பகவானை இப்ப வேண்டிக்கிறாங்க. பகவான் வந்து இப்ப இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். பகவான் ஸ்டார்ட் பண்றாங்க, இதுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து பதில் சொல்லி ஆகணும். அவங்க வந்து அர்ஜுனன் வந்து ஒரு உயிர்வாழி, அது வந்து மனிதன். ஓகேவா? அவங்க இன்னொன்னு ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ், ஓகேவா, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்ப சரணடைந்த சீடனாவும் ஆயிட்டான். அப்ப அர்ஜுனனுக்கு மட்டும்தான் அவங்க வந்து கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அவங்க உதவி செய்வாங்களா, அவனுக்கு மட்டும்தான் அவங்க அந்த ஞானத்தை கொடுப்பாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, டெஃபினட்டா இல்ல. பகவான் வந்து எல்லா விதமான உயிர்வாழிக்கும். ஓகேவா? ஒன் டைம் என்னாச்சு அப்படின்னா கஜேந்திர மோட்சம் கிடைச்சது இல்ல. ஓகேவா? கஜேந்திரன் வந்து இந்த யானையானது என்ன பண்ணும், டெய்லி வந்து அந்த ஆத்துல இருந்து பூ பறிச்சு கொண்டு வந்து பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் பூவை பறிச்சிருச்சு, அங்க இருக்கிற ஒரு முதலையானது வந்து அதோட காலை கடிச்சோன்னா அது என்ன சொன்னது, அதோட டங்குல வந்து என்ன வச்சிட்டு இருக்கு அப்படின்னா அந்த தாமரை பூ வச்சிட்டு இருக்கு. ஆதி மூலமேன்னு கத்துது. பகவான் என்ன செய்யறாங்க, டெய்லி பூஜை பண்ணும் ஆஃபர் பண்றதுக்காக அது கூப்பிட்ட குரலுக்கு பகவான் ஓடி வராங்க கருட வாகனத்துல. சரியா? அப்படி வந்து கஜேந்திரனை வந்து காப்பாத்துறாங்க. இது வந்து விலங்குக்கு மட்டும்தானா அப்படின்னா தேவர்களுக்கும்
ஓகேவா? சோ பகவானோட கருணைங்கிறதுக்கு வந்து லிமிட்டே கிடையாது. அவங்க வந்து தேவர்கள், விலங்குகள், ஓகேவா? அப்புறம் சின்ன குழந்தையா இருக்கட்டும், வேற மாதிரி மிருகங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவங்க சமனா கூட அவங்க இருக்கிறாங்க. யார் யாரு செய்யற பக்தி எல்லாத்தையுமே வந்து பகவான் என்ன செய்யறாங்க அப்படின்னா சமனோக்கோட எடுத்துக்கிறாங்க அப்படிங்கறத விளக்குறதுக்காக இந்த இமேஜஸ் இருக்குது. பிரம்மர் சொல்லுவாங்க, அவங்க பிரம்ம சமீதையில சொல்லுவாங்க, நீங்க தான் பரம்பொருள், ஓகேவா? நீங்க தான் எல்லாத்துக்கும் ஆதி மூலம், நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம சமீதை படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அது புரியும். நான் பின்னாடி கிளாஸஸ்ல சொல்றேன். பிரம்ம சமீதை நிறைய கோட் கொடுத்து நிறைய ஸ்லோகாஸோட நம்ம சாப்டர்ஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம், அப்ப சொல்றேன். இது வந்து பிரகலாத் மகாராஜா வந்து நரசிம்மர் அவங்க கிட்ட வேண்டிக்கிறாங்க. பிரகலாத் மகாராஜாவை காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் பகவான் வந்து நரசிம்ம ரூபம் எடுத்து வந்தாங்க. அதுக்கு மேல அவங்களுக்கு கோபம் தனியில. அவங்களோட கோபத்தை தணிக்கிறது யாரு அப்படின்னா இந்த 5 வயசான பிரகலாத் மகாராஜ் தான், ஓகேவா? அவங்களோட அந்த அவங்க காமிச்ச அந்த பக்திக்கு கூட மனமிறங்கி என்ன செய்யறாங்க அப்படின்னா பகவான் வந்து அவங்கள ஹெல்ப் பண்றாங்க. அடுத்தது ஆஞ்சநேயர், ஓகேவா? ஆஞ்சநேயர் நமக்கு தெரியும், அவங்க எந்த அளவுக்கு வந்து அவங்க தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்தினாங்க ஸ்ரீராம பிரான் மேல அப்படிங்கிறது தெரியும். சோ பகவானோட கருணைங்கிறது அவங்க காஸ்ட்லெஸ் மெர்சி அவங்க காட்டுறது வந்து நம்ம பக்தர்கள் மேல அவங்க காட்டுறது வந்து காரணமற்ற கருணையை காட்டுறாங்க. நம்ம எல்லாருக்கும் என்ன தேவையோ அதை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா வழங்கி இருக்கிறாங்க. நம்ம தான் என்ன செய்யணும், அவங்களும் திரும்பி பார்க்கணும், ஓகேவா? நம்மளோட மனசுக்குள்ள ஆத்மா இருக்கு அப்படின்னா ஆத்மாக்குள்ளே பரமாத்மாவா வந்து நம்ம கூட உட்கார்ந்து இருக்கிறாங்க. நம்ம தான் அவங்களை திரும்பி பார்க்க மாட்டேங்கிறோம், அவங்களை நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறோம். அந்த ஞாபகம் இல்லாம இருக்கிறதுனாலதான் புலன்களோட ஆதிக்கத்தினால நம்ம தீய செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஓகேவா? அதுல இருந்து அதெல்லாம் மறந்துட்டு அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம பகவானை நினைச்சோம் அப்படின்னா இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு அவங்க ரியலைஸ் பண்ணாங்க பகவான, எந்த அளவுக்கு அவங்க அதனால வந்து புண்ணிய பலன்கள் அவங்களுக்கு கிடைச்சதுங்கிறது நமக்கு அந்த உண்மையை புரிஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மளும் அந்த மாதிரி சர்வீஸ் பண்ண ஆரம்பிக்கலாம், டிவோஷனல் சர்வீஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நல்லாசிரியராக பகவான் கிருஷ்ணர் நமக்கு எப்படி வழிகாட்டுகிறார், ஓகேவா? பகவான் வந்து பலவிதமா அவங்களை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம வந்து அவங்களை நெருங்கலாம், ஓகேவா? பகவானை நெருங்குறதுக்கு பல விதங்கள் இருக்கு. அதுல வந்து மொத்தம் 12 ரசங்கள் இருக்கு. அதுல முக்கியமா 5 ரசங்கள் சொல்லுவோம், ஓகேவா? அதாவது பகவான் கிட்ட நம்ம நெருங்கணும் அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ் மூலமா நெருங்கலாம். அந்த டிவோஷனல் சர்வீஸை வந்து எந்தெந்த வழியில செய்யலாம் அப்படின்னா சாந்த ரசா, சாக்கிய ரசா, தாசிய ரசா, மாதுரிய ரசம், அப்புறம் வாத்சல்ய ரசான்னு மொத்தம் 5 ரசங்கள் இருக்கு, ஓகேவா? சாதாரண பக்தனா நம்ம பக்தன், நம்ம தொண்டன், அவங்க வந்து பகவான் அப்படிங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்ல பகவானை நெருங்கலாம். அல்லது வந்து உங்களுக்கு நான் அதை பின்னாடி சொல்றேன். இந்த 5 ரசங்களும் என்னங்கிறத உங்களுக்கு பின்னாடி விளக்கிடுறேன். இதை தவிர வேற எப்படியெல்லாம் பகவானை நெருங்கலாம் அப்படின்னா ஒரு சீடன் ஆசிரியன் அப்படிங்கிற விதத்துல கூட நம்மளால என்ன செய்ய முடியும், அவங்களோட அறிவுரையை கேட்டு அவங்க நமக்கு எப்படி நம்மளை வந்து வழி நடத்துறாங்களோ அந்த மாதிரி அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு கூட நம்ம போக முடியும். சோ நம்ம அவங்கள்ட்ட நம்மளோட கோரிக்கைகளை வைக்கும் போது அவங்க எப்படி நல்ல ஆசிரியரா நமக்கு இருக்கிறாங்க, பகவான் நமக்கு எப்படி வழி நடத்துறாங்க, இந்த கொஸ்டின் நமக்கு ரைஸ் ஆகுதா? அவங்க எப்படி வழி நடத்துறாங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க முதல்ல கேட்டுக்கிறாங்க, பொறுமையா கேட்கறாங்க, ஓகேவா? நிதானம் முக்கியம். அதுல பகவான் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அர்ஜுனன் சொன்ன எல்லா விஷயங்களையும் ஃபர்ஸ்ட் பொறுமையா கேட்டாங்க. அப்புறமேட்டு இவங்க சரணடைஞ்சு விட்டு நான் இப்ப சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிதானமா ஒரு விஷயங்களா சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லி கொடுத்துட்டு இப்ப நீ முடிவெடு, இந்த முடிவு உனக்கு நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், ஆனாலும் என்ன செய்யல பகவான் அப்படின்னா வலியுறுத்தல, ஓகேவா? இதுதான் வந்து அவங்களோட ஆசிரியர் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு தகுதியை வந்து பகவான் நிர்ணயம் பண்ணிருக்காங்க பாருங்க. கிருஷ்ணர் மிக சிறந்த ஆசிரியர். எப்படி அப்படின்னா கண்டிக்காமல் எப்பொழுதும் புன்முறுவல் செய்தார், ஓகேவா? அவங்க புலம்புனாங்க, கம்ப்ளீட்டா லேமெண்டேஷன் தான். அர்ஜுனன் வந்து எனக்கு இது போச்சு அது போச்சு அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, கம்ப்ளீட்டா புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, கவலையில இருக்கிறாங்க. சரியா? பலவிதமான ரீசன்ஸ் கொடுத்தாங்க சண்டை போடாம இருக்கிறதுக்கு. இப்பதான் சரணடைஞ்சதுனால பகவான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா கண்டிக்காமல் புன்முறுவல் செஞ்சுக்கிட்டு அதுக்கான சொல்யூஷன்ஸ் எல்லாத்தையும் இனிமேல் கொடுக்க ஆரம்பிக்க போறாங்க. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. तमुवाच ऋषिकेशः प्रगच्छन्निव भारत சேனையோர் விஷீதந்தம் இதம் வசஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரதகுல தோன்றலே, அச்சமயத்தில் இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் துயரத்தால் பாதிக்கப்பட்டிருந்த அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் புன்சிரிப்புடன் பின்வருமாறு கூறினார். ஓகேவா? கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இவ்வளவு தூரம் அவன் கலங்கி புலம்பிட்டு இருந்தாலும் கூட கிருஷ்ணர் என்ன பண்ணாங்க, அத்தனையும் கேட்டாங்க. கேட்டுட்டு அப்பயும் கூட அவங்களுக்கு வந்து சிரிப்பு மாறாம சொல்ல போறாங்க, சொல்யூஷன்ஸ் கொடுக்க போறாங்க. மிகச்சிறந்த ஆசிரியருக்கு முதல் உதாரணம் யாரு அப்படின்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அவங்க எப்பவுமே புலம்பல் எல்லாத்தையும் நிதானமா கேட்டுப்பாங்கிறது. திருப்பி 2வது ரீசனும் என்ன அப்படின்னா அவங்க மிகச்சிறந்த ஆசிரியர் என்ன அப்படின்னா நிதானத்துடன் தொடர்ச்சியாக அவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் அவங்க கேட்டுட்டே இருக்கிறாங்க. மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச அசோச்யான் அன்வசோ சஸ்வம் பிரஜ்ஞாவாதாம் ச பாஷசே
कथासु अकथासु च नानुशोषन्ति पंडिताः. हरे कृष्ण. கிருஷ்ணா. கதாசும் நகதாசும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எதுக்கு கவலைப்படணுமோ அது கவலைப்படாம இருக்கிறது. ஓகேவா? இல்ல எதுக்கு கவலைப்படாம இருக்கணுமோ அது கவலைப்படுறது. அப்படியே மாத்தி வரும். அசோசியான் இன்வசோசியஸ் அப்படிங்கிறது. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியை போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாததற்காக நீ கவலைப்படுகிறாய். ஓகேவா? அர்ஜுனன் யாரு அப்படின்னா மிகச்சிறந்த அறிவாளி, எல்லா விதமான கலைகளையும் கற்று தேர்ந்தவர். அவருக்கு வந்து தெரியாத ஞானம் இல்லை அப்படிங்கன்னு அர்ஜுனன் வந்து ஒரு ஒரு மிகச்சிறந்த மாணவன் அப்படிங்கிறதுனால அவருக்கு ஞானம் பூரணமா கிடைச்சவர் அவரு. ஆனாலும் அப்படி நீ இருக்கிற, நீ என்ன பண்ற, கவலைப்படாத வேண்டாத விஷயங்களுக்காக நீ கவலைப்படுற. சரியா? அப்ப அறிவாளியை போல் பேசும் அப்படின்னு சொல்லும் போதே பகவான் ஒரு இன்டைரக்டா சாடுறாங்க, முட்டாள் அப்படிங்கிற மாதிரி சாடுறாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்க பின்னாடி சொல்ற இடத்த பாருங்க, விஷயத்த பாருங்க. கவலைப்பட வேண்டாததற்காக நீ கவலைப்படுகிறாய். எதுக்கு வந்து நம்ம யோசிக்கணும், எதை செய்யலாமா வேண்டாமா நம்ம பேசணுங்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்கு, அதுக்குன்னு சில தகுதிகள் இருக்கு. இதுல அது கிடையாது. ஒரு மிகச்சிறந்த அறிஞனா இருக்கிறவன் என்ன செய்வான் அப்படின்னு பார்த்தா, வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. இந்த இமேஜ்ல பாத்தீங்கன்னா தெரியும். அதுல வந்து இந்த காவி வேஷ்டி போட்டிருக்கவங்க யாரு அப்படின்னா அறிஞர். ஓகேவா? ஆத்ம ஞானம் உடையவங்க. அவங்கள பார்த்தாலே நமக்கு தெரியுது நிதான புத்தியுடையவர், ஸ்திதாதி முனி. ஓகேவா? அவங்க என்ன செய்யறாங்க, அங்க மாண்டு கிடக்குறாங்க ஒருத்தவங்க, அதை பார்த்தவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க, இன்னொருத்தவங்க கால் சரியில்லாதவங்க அந்த வழியா போறாங்க. இவங்க யாருக்காகவும் அவங்க வருந்துறது இல்லை. ஏன் அப்படின்னா உடல் பெற்ற துன்பம். இதெல்லாம் என்ன, உடல் தான் அந்த துன்பத்தை அடையுது. சரியா? இது ஆத்மாவுக்கு எந்த விதமான கஷ்டத்தையும் இது கொடுக்கல அப்படிங்கிறது அந்த நிதான புத்தியுடையவருக்கு தெரியும். ஓகேவா? அதனால அவங்கள அறிஞர்னு பகவான் சொல்றாங்க. ஆனா அறிவாளியை போல பேசக்கூடிய நீ என்ன பண்ற அப்படின்னா, எது தேவையில்லாத விஷயத்துக்கும் அதுக்கு நீ கவலைப்படுற அப்படின்னு சொல்லி நிதானத்தோட பகவான் வந்து மறுபடியும் தன்னோட அட்வைஸ கொடுக்குறாங்க அர்ஜுனனுக்கு. பகவான் கிருஷ்ணர் மிகச்சிறந்த ஆசிரியர். எதுல இருந்து அப்படின்னு தெரியுதுன்னா பாருங்க, கேட்டல் அத்தியாயம் 1க்குள்ள அவங்க கேட்டாங்க, அமைதியா கேட்டாங்க. அர்ஜுனன் என்னென்னலாம் புலம்புனாங்களோ எல்லாத்தையும் கேட்டாங்க. அர்ஜுனன் தயாராகி சரணடைந்த போது கீதை என்னும் ஞானம் கூறப்பட்டது. ஓகேவா? இப்ப இந்த சாப்டர்ல பகவத்கீதைய பகவான் சொல்லி தராங்க. அடுத்தது புன்முறுவல், அர்ஜுனனிடம் கோபமின்மை. எப்பவுமே அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, சிரிச்சுக்கிட்டே தான் அர்ஜுனன் சொன்ன எல்லா விஷயத்தையும் காதுல வாங்கினாங்க. அப்புறம் அர்ஜுனன் மேல அவங்களுக்கு சிறிதும் கோபம் இல்லை. அப்புறம் நிதானத்துடன் தொடர்ச்சியா அவங்க கேட்டுட்டே இருக்காங்க. என்ன மாதிரியெல்லாம் அவங்க புலம்புறாங்களோ எல்லாத்துக்குமான பதில் என்கிட்ட இருக்கு, நீ கம்ப்ளீட்டா பேசி முடி அப்படிங்கிற மாதிரி நிதானத்தோட இருந்தாங்க. உடனடியாக எல்லா வினாக்களுக்கும் சுருக்கமாக பதிலளிக்கிறார். அவங்க சொன்ன அந்த 5 ரீசன்ஸுக்கும் 5 விதமான சொல்யூஷனை கொடுத்துட்றாங்க பகவான். அர்ஜுனனை உற்சாகப்படுத்துகிறார். நீ வந்து சத்திரியன். ஓகேவா? சோ அதனால நீ என்ன பண்ணணும் அப்படின்னா சண்டை போடணும். இந்த போர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. கடைசியா சொன்ன அந்த ஸ்லோகால என்ன வந்தது, வர்ணசங்கரத்தை நீ தடுப்பாயாகன்னு சொன்னார்ல. சோ வர்ணசங்கரம் தடுக்கப்படணும் அப்படின்னா கண்டிப்பா போருங்கிறது நடக்கணும். அதனால அர்ஜுனன் வந்து உற்சாகப்படுத்துறாங்க. நீ பண்றது பாவ செயல் கிடையாது, உனக்கு இன்பம் நிச்சயமாக உண்டு. சரியா? அந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து விளக்கமா கொடுக்கறதுனால அர்ஜுனனுக்கு வந்து ஒரு முடிவு, அவங்க சொல்யூஷன் கொடுத்துடுறாங்க. ஆனா அர்ஜுன் முடிவு செய்ய சந்தர்ப்பம் அளிக்கிறார். அவரது சுய விருப்பமின்றி விருப்பப்படி வற்புறுத்தல் இன்றி அவங்கள வந்து என்ன பண்ணல அப்படின்னா, நீ செஞ்சே ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தாம, நான் இப்ப இதெல்லாம் சொல்லி இருக்கிறேன், நீ வந்து உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நீ திங்க் பண்ணிட்டு நீ அந்த மாதிரி செய்ய அப்படின்னு. ஏன்னா 3rd 4th சாப்டர்ல என்ன வரும் அப்படின்னா கர்மயோகம் வரும். மறுபடியும் இந்த கடமையை தொடர்ந்து செய்யறது மூலமா, பலனை எதிர்பார்க்கறது செய்ய மூலமா, அல்லது அந்த பலனை பகவான் மேல கொடுக்கறது அந்த மூலமா அப்படின்னு பகவான் வந்து 3rd 4th சாப்டர்ல எல்லாம் மறுபடியும் சொல்லதான் போறாங்க. சோ 2nd சாப்டர்ல சாராம்சம் மட்டும் தானே. சோ அதுல என்ன செய்யறாங்க, நான் உனக்கு இதுக்கான சொல்யூஷன்ஸ் கொடுத்துட்டேன், இனிமேல் உன்னுடைய சுய விருப்பப்படி நீ உன்னுடைய முடிவை எடு அப்படின்னு சொல்லி அர்ஜுனுக்கு. இதுதான் வந்து பீங் எ குட் டீச்சர். அவங்க அந்த வேலையெல்லாம் பண்றாங்க. ஓகேவா? சோ பகவான் மிகச்சிறந்த ஆசிரியர் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் என்ன அப்படின்னா உதாரணங்கள். பகவான் கிருஷ்ணர் பேசும்போதெல்லாம் பகவத்கீதை கூறுகிறது ஸ்ரீ பகவான் உவாச்ச, ஏன் கிருஷ்ண உவாச்ச என்று இல்லை. ஓகேவா? உங்களுக்கு தோணி இருக்குதா, இது கிருஷ்ணர் தானே, இந்த இடத்துல வந்து அர்ஜுனன் அண்ட் கிருஷ்ணா 2 பேருக்குமான கான்வர்சேஷன் தானே. அப்ப வந்து அர்ஜுன உவாச்சன்னு சொல்லும் போது கிருஷ்ணா உவாச்சன்னு தானே சொல்லணும். ஏன் பகவான் உவாச்ச அப்படின்னு சொன்னாங்கன்னா, கிருஷ்ணா வந்து அவங்கதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட். ஓகேவா? அவங்கள்ட்ட இல்லாத ஒரு விஷயங்கள் விசேஷங்கள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஆத்மா தான். அவங்க விபு ஆத்மா அப்படின்னா நம்ம அணு ஆத்மா. ஓகேவா? அவங்க வந்து அவ்வளவு பெரிய சுரூபம். அவங்க கிட்ட இருந்து பிராக்மெண்டா வந்தவங்க தான் யாரு அப்படின்னா நம்ம எல்லாம். அவங்கள எக்ஸாம்பிளுக்கு என்ன ஒரு அனாலஜி வச்சுக்கலாம்னா, அவங்க வந்து ஒரு பெரிய தீ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுல இருந்து பறந்து வரக்கூடிய தீப்பொறிகள் நம்ம. ஓகேவா? ஃபயர் அண்ட் ஸ்பார்க்ஸ். ஓகேவா? சோ அதனால என்ன அப்படின்னா, நம்ம இப்ப பகவானா அப்படின்னா கொஞ்சம் ஒத்துக்கலாம். ஏன்னா குவாலிட்டி ரெண்டும் ஒண்ணுதான். ஓகேவா? ஃபயருக்கும் என்ன குவாலிட்டி இருக்கோ அதேதான் ஸ்பார்க்குக்கும் இருக்கும். பட் குவான்டிட்டி வைஸ் பாத்தீங்க அப்படின்னா
அது நம்மளால கணக்கிலே பண்ண முடியாது. பகவானோட குவாலிட்டி எப்படி அப்படின்னா அச்சிந்திய ரூபம். ஓகேவா? அவங்கள வந்து நம்மளோட சிந்தனா சக்திக்கு எட்டாத அளவுல இருக்கும். பட் நமக்கெல்லாம் அந்த மாதிரியான நேச்சர் கிடையாது. அதனால நம்ம யாருன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னா பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஃபிராக்மெண்ட்ஸ் நம்ம சொல்லிக்கலாம். அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்த பகுதி தான் நம்ம எல்லாரும். பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் பகவான். ஓகேவா? நம்ம எல்லாம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் பகவான். அவங்களோட குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அப்ப பகவானுக்கு என்ன குவாலிட்டி இருக்கு அப்படின்னா டோட்டலா 6 அப்யூலன்சஸ் சொல்லுவாங்க. பகவான் அப்படிங்கிற அந்த வேர்டே எதை டிட்டர்மைன் பண்ணுது அப்படின்னா 6 குவாலிட்டிஸ், 6 அப்யூலன்சஸ் ஆஃப் கிருஷ்ணா. ஓகேவா? அதுதான் பகவான் அப்படின்னு பேரு. அதனாலதான் எல்லா இடத்துலயுமே கிருஷ்ணா உவாச்ச இல்ல கிருஷ்ணா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா என்னன்னு சொல்லி டேர்ம் பண்றோம் அப்படின்னா பகவான்னு சொல்லி டேர்ம் பண்றோம். அது என்ன 6 ஆப்யூலன்சஸ் அப்படின்னா எல்லா செல்வம். ஓகேவா? எல்லா செல்வம், எல்லா புகழ், அப்புறம் எல்லா அறிவு, எல்லா துறவு, எல்லா அழகு, எல்லா வலிமை. ஓகேவா? இந்த 6 விஷயங்கள், மொத்தமே 6 விஷயங்கள். இந்த 6 விஷயங்களும் எப்படி இருக்கு? ஃபுல்லா இருக்குது. ஓகேவா? எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா இருக்குது அவங்க கிட்ட. இதுவே அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்த பிராக்மெண்ட் ஆன நமக்கெல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னா அழகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு லிமிட் மட்டும்தான். ஆனா அழகு இருக்கிற இடத்துல அறிவு இருக்கான்னு பார்த்தா இருக்காது, செல்வம் இருக்கான்னு பார்த்தா இருக்காது, துறவு இருக்குன்னு பார்த்தா இருக்காது. ஏதாவது 6 விஷயத்துல ஏதாவது 1, 2 தான் இருக்கும். எல்லாமே இருக்கும்னு சொல்ல முடியாது, எல்லாம் ஃபுல்லாவும் இருக்கும்னு சொல்ல முடியாது. இதுக்குதான் நான் சொன்னேன் பகவானும் நம்மளும் வேற வேற. ஓகேவா? பகவானும் நம்மளும் ஒண்ணு ஒரு கான்செப்ட்ல, அப்புறம் பகவானும் நம்மளும் வேற வேற இன்னொரு விஷயத்துல. ஓகேவா? குவாலிட்டி வைஸ் வி ஆர் சேம், குவான்டிட்டி வைஸ் வி ஆர் நத்திங். ஓகேவா? அவங்களோட நம்ம கம்பேரே பண்ணிக்க முடியாது. சோ கிருஷ்ணா சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட்டுக்கு இந்த 6 அப்யூலன்சஸும், ஓகேவா, அந்த 6 வைபவங்கள் விசேஷங்கள்னு சொல்லுவோம், இது 6ம் ஃபுல்லா இருக்கிறதுனால அதை கம்ப்ளீட்டா சேர்த்து ஒரு சிங்கிள் வேர்டுல நம்ம டேம் பண்ணலாம் அப்படின்னா பகவான்னு சொல்லலாம். ஓகேவா? அதனாலதான் பகவான் வாச்ச அப்படின்னு பகவத்கீதை ஃபுல்லாவே வருது, கிருஷ்ணா வாச்சான்னு வராம. ஞாபகம் வச்சுக்கோங்க இதை. சரி, கிருஷ்ணர் என்பவர் யார்? ஓகேவா? பகவான் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா சிந்திய ரூபம், அநேக வர்ணம், இதெல்லாம் 11th சாப்டர்ல வரும். அவங்களோட விராட் ரூபத்தை நம்ம பார்க்கும்போது நமக்கு எல்லாமே தெரியும். பட் நமக்கு வந்து நம்மளோட கண் பார்வைக்கு புலப்படுவாங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த ஜட தொடர்புல இருக்கக்கூடிய நம்மள மாதிரி உயிர் வாழிக்கு என்ன அப்படின்னா டிஃபெக்டிவ் சென்சஸ். ஓகேவா? நம்மளுடைய புலன்கள் எல்லாமே எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப குறையுடைய புலன்கள். குறையுடைய புலன்களால என்ன செய்ய முடியாது, எதையுமே ஒரு விஷயத்த வந்து இன்னும் டீப்பா நம்மளால ஆராய்ச்சி பண்ணி பார்க்க முடியாது. ஒரு விஷயத்த நம்ம கண்ணால பார்க்கணும்னாலே ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் வரைக்கும் தான் பார்க்க முடியும். அதுக்கு மேல டெலிஸ்கோப் வச்சு பார்ப்போம். ஓகேவா? ரொம்ப சின்னதா இருக்கக்கூடிய கண்ணை நல்லா சுருக்கிட்டு பார்ப்போம், கண்ணாடி போட்டு பார்ப்போம், இல்ல லென்ஸ் வச்சுட்டு பார்ப்போம். ஸோ வித் எக்ஸ்ட்ரா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஒன்லி வி கேன் விஷுவலைஸ் இட். ஓகேவா? ஆனா நம்மளோட விஷன் வந்து பெர்ஃபெக்டா இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நமக்கு பகவான ஈக்குவலண்டா நம்மளால பார்க்க முடியும். பகவான் யாரு அப்படின்னு நம்மளால உணர முடியும். ஓகேவா? நம் பார்வை பூரணமாக இருக்கும் போது நாம் பார்ப்பது சரியாக புலப்படும். ஓகேவா? நம்மளோட பார்வை பூரணமா எப்ப இருக்கும் அப்படின்னா once we have done with devotional service. நம்ம பகவான் மேல நம்மளோட செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணிட்டு அவங்கதான் கதி அப்படின்னு நம்ம இருக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அப்ப நமக்கு எல்லாமே எப்படி இருக்கும், தீர்மானமா தெரிய ஆரம்பிக்கும். நமக்கு வந்து பூரண ஞானம் கிடைச்சிரும். பகவானே நம்மள வழிநடத்த ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே டிவோஷன் சர்வீஸா மாறிடும் அந்த டயத்துல. இப்ப இதுல பாத்தீங்க, இந்த இமேஜ்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பச்சை கலர்ல அந்த மரம் இருக்கு, அதுல இருக்க இலை இருக்கு, அங்க ஒரு பச்சை கலர்ல கிளி இருக்குது, அது கையில வந்து ஒரு பச்சை கலர் ஃப்ரூட்டை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்குது. ஓகேவா? கம்ப்ளீட்டா பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு ஃபுல்லா கிரீன் கலர் தான் தெரியுது. இன்னும் கொஞ்சம் புலன்களை இன்னும் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி அதை பார்க்க ஆரம்பிச்சாதான் இந்த ஒண்ணு நமக்கு தனித்தனியா புலப்பட ஆரம்பிக்குது. ஸோ விஷன் வந்து நமக்கு பெர்ஃபெக்ட் கிடையாது. அதை விளக்குறதுக்காக தான் இந்த இமேஜ் கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த இடத்துல தூரத்துல ஒரு மரம் இருக்குன்னா அங்க மலை, அல்லது இந்த இந்த நதி போய் அங்க சங்கமிக்கிற இடத்துல வந்து மணல் பரப்பு இருக்கும், அந்த மணல் பரப்புல விளைஞ்சிருக்கிற மரமா இருக்கலாம். பட் நம்ம கண்ணுக்கு அது எப்படி தெரியுது, ஆகாயத்துல திடீர்னு தோன்றுனா ஒரு மரம் மாதிரி இருக்குது. வேற இல்லாம ஒரு மரம் இருக்குமா? இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அவர் விஷன் இஸ் நாட் பெர்ஃபெக்ட். ஓகேவா? டிஃபெக்டிவ் சென்சஸ் தான் நம்ம எல்லாருக்குமே. இது வந்து குறையுடைய புலன்கள் இருக்கிறதுங்கிறது தான் வந்து நம்ம இந்த கலியுகத்துல பௌதிக வாழ்க்கையில இருக்கக்கூடிய உயிர்வாழிகளுக்கு ஒரு விஷயம் விதிக்கப்பட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குறையுடைய புலன்கள் தான். தப்பு செய்யற நேச்சர் நமக்கு இருக்கும், பொய் சொல்லுவோம், அடுத்தவங்களை ஏமாத்துவோம், சீட்டிங் அதர்ஸ். ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்மளோட டிஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். சரி, அண்டர்ஸ்டாண்டிங் 3 aspects of absolute truth, பிரம்மன், பரமாத்மா அண்ட் பகவான். ஓகேவா? அதாவது பகவானை வந்து நம்ம எப்படி எல்லாம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னா 3 விஷயங்கள் இருக்கு. அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னா பூரண உண்மை. சரி, பூரண உண்மை யாரு அப்படின்னா நத்திங், நோபடி. பகவானை தவிர வேற யாருமே பூரண உண்மை கிடையாது. அவங்கதான் அப்சல்யூட் ட்ரூத். அவங்கள வந்து நம்மள வந்து ஒரு படிநிலையில நம்மளால ரியலைஸ் பண்ணிட்டு போக முடியும்.
ஃபர்ஸ்ட் ரியலைசேஷன், அதாவது இப்பதான் நம்ம எல்லாம் நியோஃபைட்ஸ், ஓகேவா? நம்ம எல்லாம் வந்து இப்பதான் பக்தி செலுத்த ஆரம்பிச்சிருக்கிறோம். இவ்வளவு நாள் நம்ம பக்தி செலுத்திட்டு இருந்தோம், பக்தனா இருந்தோம். பட் பூரண உண்மை மேல இவ்வளவு வைபவங்கள் அவங்கள்ட்ட இருக்குது, இவ்வளவு விஷயங்கள் அவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் எப்ப கிடைக்குது அப்படின்னா ஆஃப்டர் ஸ்டார்டிங் ரீடிங் பகவத்கீதா, ஓகேவா? சோ நம்ம எல்லாம் நியோஃபைட்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பக்தர்களை வந்து 3 விதமா பிரிப்பாங்க. அதாவது கனிஷ்ட அதிகாரி, மத்தியம் அதிகாரி, உத்தம அதிகாரி 3 விதமா பிரிப்பாங்க, ஓகேவா? கனிஷ்ட அதிகாரி இடத்துலதான் நம்ம எல்லாம் இருப்போம். என்ன அப்படின்னா, நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வருவோமா? என் வீட்டுல பூஜை ரூம் இருக்குல்ல, ஓகேவா? இது வந்து வீட்டுல பூஜை ரூம் இருக்குல்ல, ஆனா வந்து நம்ம எங்க பண்ணுவோம், போய் அர்ச்சா விக்கிரகத்தை பார்த்து கும்பிடணும் அப்படின்னா கோவில்ல தான் பகவான் இருக்கிறாங்க. சரியா? வீட்டுல இல்ல, நம்ம கிட்ட இல்ல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த, அது சாதாரண விஷயம், இதை புரிஞ்சுக்காம இருக்கக்கூடியவங்களை தான் நியோபைட்ஸ் சொல்லுவோம். அப்பதான் பக்தி செலுத்துறது அப்படிங்கிற அந்த விஷயத்த தொடங்கி இருக்கிறாங்க, முதல் படியில அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்க, ஓகேவா? அவங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த காடை ரியலைஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னா பிரம்மன் ரியலைசேஷன், ஓகேவா? இதுக்கெல்லாம் இன்னொரு அனாலஜி இருக்கு, நான் அடுத்ததுக்கு வரேன். சோ கோவில்ல போய் சாமியை கும்பிட்டுட்டு வர்றது, நான் கோவில் போயிட்டு வந்தேன், நிம்மதியா இருந்தேன், போய் பகவான் அங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றது இருக்கு பாத்தீங்களா? அது என்ன அப்படின்னா கனிஷ்ட அதிகாரி. அங்கதான் பகவான் இருக்காங்க, அங்க போனாதான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், அவங்களோட அருள் கிடைக்கும், ஓகேவா? பரமாத்மா அப்படிங்கிறவங்க அந்த ரியலைசேஷன் என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த செகண்ட் மதியம் அதிகாரி. அவங்க என்ன செய்வாங்க, நம்ம செய்யக்கூடிய செயல்களே நம்மளால பகவானை காண முடியும். அப்புறம் வீட்டுல இருக்கிற பூஜா ரூம்ல இருக்கிற சுவாமி இருக்காங்கல்ல, அவங்கள நம்ம அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு, டெய்லி பூஜா, டெய்லி டியூட்டிஸ், நம்மளுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நம்ம செஞ்சுட்டு அவங்களுக்கு பிரசாதம் ஆஃபர் பண்ணிக்கிட்டு அதை நைவேத்தியமா எடுத்துட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அவங்கள திருப்திப்படுத்திட்டு இருக்கலாம் அப்படின்னு மதியம் அதிகாரி. அவங்க 2ஆம் படிநிலையில இருக்கிறவங்க. 3ஆம் படி நிலையில எல்லாருக்கும் உயர்ந்த நிலையில இருக்கவங்க யார் தெரியுமா? உத்தம அதிகாரி. அவங்க என்ன செய்வாங்க, கோவில் போகணும்னு கூட அவசியம் கிடையாது, வீட்டுல இருக்க பூஜா ரூம்ல இருக்கிற சுவாமியை நம்ம வந்து அர்ச்சனை பண்ணணும், வழிபடணும் அவசியம் கிடையாது. எங்க இருக்கிறாங்க பகவான்? நமக்குள்ளேயே இருக்கிறாங்க. இந்த உடலுக்குள்ளேயே என்னவா இருக்கிறாங்க, பரமாத்மா சுரூபத்துல இருக்கிறாங்க, ஓகேவா? சோ இந்த 3 விதமா என்ன செய்வாங்க அப்படின்னா டிவோட்டிஸ் வந்து, அதாவது பக்தர்கள் வந்து 3 விதமா பிரிகிறாங்க. ஒண்ணு வந்து கனிஷ்ட அதிகாரி, இன்னொன்னு மத்திய அதிகாரி, இன்னொன்னு உத்தம அதிகாரி, ஓகேவா? இது வந்து அந்த பக்தர்களை எப்படி பிரிக்கிறோங்கிறது. இன்னொன்னு பகவானே 3 ரியலைசேஷன், அதுதான் பிரம்மன், பரமாத்மா, பகவான். என்ன அப்படின்னா பிரம்மன்கிறது வந்து நம்ம பகவானை தேடிட்டு போறோம், நமக்கு வந்து அவங்களை எப்படி தெரியுது அப்படின்னா ஒரு வெளிச்சம், ஒரு தோன்றாத அருவமா, ஓகேவா? இவங்களுக்குன்னு இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாம் இல்லாம பகவான் அப்படிங்கிறவங்க ஒரு பிரகாசமான ஒளி, சரியா? அப்படியே பார்த்து அதோடயே அதை என்ன செஞ்சுறாங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க, இதுதான் பகவான் அப்படின்னு. சில பேர் அவங்களோட ரியலைசேஷன் கெப்பாசிட்டியை வச்சு அவங்க அதோட நிறுத்திக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பிரம்மன் ரியலைசேஷன், ஓகேவா? அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒளிபழம்பா இருக்கும், ஒளிமயமா இருக்கும், பிரகாசமான 1000 கோடி சூரியன்கள் ஒன்னா சேர்ந்தா எப்படி ஒரு பிரகாசம் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு பிரகாசமான வெளிச்சத்தை பார்த்துட்டே இதுதான் பகவான் அப்படின்னு தன்னைத்தானே சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிட்டு அதோட அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டியை முடிச்சுக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியறது என்ன அப்படின்னா பிரம்மன் சுரூபம் அவங்களுக்கு தெரியும், ஓகேவா? பிரம்மன், சரியா? அது என்ன அப்படின்னா அது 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 வந்து எதுக்கு நீங்க ஈக்குவேட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் இருக்குல்ல, சூரியனோட ஒளி, சூரியன் ஒளி என்ன பண்ணும், எல்லா இடத்துலயும் தெரியும். நம்ம இப்படி வாசல்ல போய் நின்னோம்னாலே சூரிய வெளிச்சம் நம்ம மேல படும், ஓகேவா? சூரிய வெளிச்சம் நம்ம மேல படுது, இதுதான் நம்ம அண்ணாந்து பார்த்தோம்னா வெளிச்சம் இருக்குது, சோ இதுதான் பகவான், இதுதான் பிரம்மன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறவங்க ஃபர்ஸ்ட் படிநிலையில இருக்கிறவங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் ரியலைசேஷன். செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் ரியலைசேஷன் என்ன தெரியுமா, பரமாத்மா, ஓகேவா? அது என்ன அப்படின்னா சன்னை உத்து பாருங்களேன், நம்ம வந்து சன் லைட் வந்து கம்மியா இருக்கிற நேரத்துல நம்ம சன்னை உத்து பார்த்தோம், சூரிய பகவானை உத்து பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவானுக்கு அவுட்டர் ரிங் நமக்கு நல்லா தெரியும், ஓகேவா? நம்ம ரொம்ப கடுமையான வெயில் அடிக்கும் போது நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கண்களுக்கு வந்து அது புலப்படாது, சூரிய வெளிச்சம் நம்ம கண்ணை வந்து பூச செய்யும், அதனால என்ன செய்ய முடியாது, நம்மளால அந்த ரிங்கை பார்க்க முடியாது. இஃப் வி கேன், நம்மளால அந்த ரிங்கை பார்க்க முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன நினைக்கிறோம் அப்படின்னா பரமாத்மாவை உணர்றோம், அப்ப பகவான்கிறவங்க அப்படி இருக்கிறாங்க, ஓகேவா? அந்த ஒரு ரியலைசேஷன் இருக்குது. அடுத்து 3வது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சன். அந்த மாதிரி என்டர் ஆக முடியுது அப்படின்னா அவங்க என்ன செஞ்சாங்க, பகவானை கம்ப்ளீட்டா ரியலைஸ் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். பகவானை கம்ப்ளீட்டா ரியலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க தூய பக்தர், அவங்க அந்த படிநிலையில முதல் இடத்துல அவங்க இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்களோட ரியலைசேஷன் தான் இருக்கிறதுலே ஜாஸ்தி, அவங்களோட டிகிரி ஆஃப் ரியலைசேஷன் தான் இருக்கிறதுலே டாப்ல இருக்குன்னு அர்த்தம், ஓகேவா? சோ பிரம்மன் ரியலைசேஷன், தென் பரமாத்மா ரியலைசேஷன், அண்ட் தென் பகவான் ரியலைசேஷன். ஓகே, பகவான்ங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு வந்து ஆன்மீக வனத்துல பகவான் இருக்கிறாங்க, ஓகேவா? கோலோக பிருந்தாவனத்துல பகவான் இருக்கிறாங்க.
கோலோக பிருந்தாவனத்துல இருந்து வைகுண்டங்கள் நிறைய தாண்டி நடுவுல பிரம்மஜோதி, அதை தாண்டி ஆன்மீக இந்த பௌதிக உலகத்துக்கு வரோம். ஓகேவா? ஆன்மீக உலகம் வேற, பௌதிக உலகம் வேற. நடுவுல பிரம்மஜோதி, நடுவுல ஒரு கிளவுட் மாதிரி இருக்குது, மேகங்களுக்கு நடுவுல இந்த பிரம்மஜோதி இருக்குது. சோ அங்க இருக்கக்கூடிய பகவானை நம்மளால என்ன பண்ண முடியும்? ரியலைஸ் பண்ண முடிஞ்சுது. சரியா? எப்படி ரியலைஸ் பண்ண முடியும் அப்படின்னா, இஃப் யூ டூ சாண்டிங். ஓகேவா? அப்படி பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன தெரிவாங்க அப்படின்னா, அந்த 400 பகவான் நமக்கு தெரிவாங்க. சாரி, 200 கிருஷ்ணா நமக்கு தெரிவாங்க. சாரி, ஹரே கிருஷ்ணா. 200 கிருஷ்ணா தான் அங்க யாரு இருக்கா அப்படின்னா கோலோக பிருந்தாவனத்துல ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க ராதையோட தன்னோட டிவோட்டிஸ் கூட அவங்க சந்தோஷமா அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அங்க ரீச் ஆகணும் அப்படின்னு நினைச்சோம்னா ஒரே வழி என்ன அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ், அப்புறம் சாண்டிங். சரியா? அப்ப நமக்கு கிருஷ்ணர் கிட்ட சரணடையணும், பகவானை அடையணும் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த பகவான் ரியலைசேஷன் இஸ் மஸ்ட். அது இல்லையா, அதுக்கு கீழே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா ரியலைசேஷன். அதாவது சன்னோட அவுட்டர் ரிங்க பாக்குறது. சன்னோட அவுட்டர் ரிங்க வந்து சில பேரால பாத்திர முடியும். ஓகேவா? அப்படி இருக்கவங்களால எதையும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா ஆத்மா கூட பரமாத்மாவும் ஒரே இது அப்படிங்கிற அந்த விஷயம் உங்களுக்கு புலப்பட்டிருக்கும். அந்த ரியலைசேஷன் வந்திருப்பாங்க. சோ நம்ம ஆத்மா நம்ம இந்த உடலுக்குள்ள இருக்குது, நாம் அந்த ஆத்மா தான் நாம். அந்த அவங்களுக்கு துணையா உள்ளர யாரு இருக்கா அப்படின்னா பரமாத்மா இருக்காங்க. அவங்களோட சுரூபம் எப்படி இருக்கும்னா 400. ஓகேவா? 4 கை சுரூபத்தோட அந்த பரமாத்மா உள்ளர இருப்பாங்க. அவங்களும் யாரு அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா தான். சரி, அதுவும் இல்ல, இன்னொரு ஸ்டேஜ்ல ரியலைஸ் பண்ணிருக்கோம் என்ன அப்படின்னா பிரம்மன், அதாவது சன்ஷைன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி இருக்கும் அப்படின்னா உருவமற்றதா இருக்கும், அருவமா இருக்கும். ஓகேவா? ஆனா இந்த மூணுத்துலயும் எது பெஸ்ட், எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் ரியலைசேஷன் தான் பெஸ்ட். இந்த அப்சல்யூட் ட்ரூத்தை இந்த 3 விதமா நம்ம புரிஞ்சுக்க முடியும். படிநிலைகளை மூலமா நம்ம கிராஸ் பண்ணி போகலாம். முதல்ல பிரம்மன் ரியலைசேஷன், அடுத்தது பரமாத்மாவை ரியலைஸ் பண்ணலாம், அடுத்தது பகவானை ரியலைஸ் பண்ணலாம். பகவத்கீதை படிக்கிறது மூலமா நம்மளால என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னா பகவானை ரியலைஸ் பண்ணிட முடியும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 2.13. தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்திர்தீரஸ்தத்ர ந முஹ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பதில் 1 கொடுக்குறாங்க. பதில் 1 என்ன? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அவங்க கேட்டது என்ன அப்படின்னா இரக்கம் சொன்னாங்கல்ல, இரக்கத்துக்கு பதில் 1 கொடுக்குறாங்க இந்த ஸ்லோகாஸ் மூலமா. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. தேகினோ அஸ்மின் எதா தேகி கௌமாரம் எவனம் ஜரா அப்படின்னா, இப்போ ஒரு பாடி எடுத்து இந்த ஒரு ஆன்மா வருது அப்படின்னா அது அந்த 4 சுத்திட்டே இருக்கும். என்ன? பிறப்பு, அப்புறமேட்டு என்ன ஆகும் அப்படின்னா முதுமை வரும், அப்புறம் டிசீஸ் வரும், அப்புறம் மரணம் வரும். ஓகேவா? ஜென்ம, மிருத்யு, ஜரா, வியாதி, இந்த விஷயங்கள் வந்து நம்ம கடந்து போகாம இருக்கவே முடியாது. ஒரு குழந்தை அந்த இங்க ஜனிக்குது அப்படின்னா அது பிறக்கும். பிறந்ததுல இருந்து அது கொஞ்சம் கொஞ்சமா அது ஸ்டேஜஸ் மாறி போயிட்டே இருக்கும். வளரும், அப்புறம் வளர்ந்து அது அது வந்து வளர்ந்து அப்புறம் அது ரீப்ரொடியூஸ் பண்ணும். அப்ப அதுக்கு மேல இருக்க வயசாகும். அப்புறம் அது இன்னும் இந்த ஓல்ட் ஏஜ் கிடைக்கும். அப்புறம் அது மரணம் அடையும். இந்த ஸ்டேஜ்ங்கிறது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட்டா தொடர்ந்துட்டே இருக்கும். அப்ப எதுதான் மாறுபடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடல் தான் மாறுபடும். ஓகேவா? பிறக்கும் போது குழந்தையா இருப்போம். அப்புறம் வளர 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 யவன பருவம், வாலிப பருவம் சொல்லுவாங்கல்ல, ஒரு பருவமா நம்ம கிராஸ் பண்ணுவோம்ல. யவன பருவம் தாண்டும், குழந்தை ஸ்கூல்ல படிப்பாங்க, அப்புறம் என் வாலிப பருவம் காலேஜ்ல சேர்ப்போம், அப்புறமேட்டு அதுக்கு மேல அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம். தென் அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பண்ணுவாங்க. அடுத்தது அவங்களுக்கு வந்து ஓல்ட் ஏஜ் வரும், தென் டிசீஸ் வரும், அப்புறம் மரணிப்பாங்க. இந்த ஸ்டேஜஸ் எல்லாத்தையும் தாண்டி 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 தான் இந்த உடல் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா எல்லா உடல்லையும் ஒரே ஒரு போர்ஷன் மட்டும் மாறாம இருக்கு. என்ன பாத்தீங்கன்னா அதுக்குள்ளே பயணம் பண்ணிட்டு இருக்கிற ஆத்மா. ஓகேவா? ஆத்மா என்ன அப்படின்னா நிலையானது, எட்டர்னல், அது என்னைக்குமே மாறாதது. ஓகேவா? அது எங்கேயுமே சேஞ்ச் ஆகாதது. அதை நம்மளால கண்ணால பார்க்க முடியுமா அப்படின்னா we can't see. ஓகேவா? இது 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 என்ன அப்படின்னா ஒரு தேகம் அப்படின்னு உடல் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா உடலுக்கான மாற்றங்களை தான் இந்த பிக்சர் சொல்லுது. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல கடைசியா மரணமும் வந்துடும். ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. அப்ப அந்த உடல்ல இருந்து விடுதலையாகி அந்த ஆத்மா என்ன செய்யுது அப்படின்னா வேற ஒரு உடலை அதை எடுத்துக்கும். ஓகேவா? எப்படி நம்ம சட்டை போட்டுட்டு திருப்பி அந்த சட்டை அழுக்காயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், அல்லது ஓட்டை ஆயிடுச்சு அப்படின்னா அதை அவுத்துட்டு வேற ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கிறோம்ல. அந்த மாதிரிதான் என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஆத்மா தன்னுடைய உடல் அப்படிங்கிற அந்த சட்டையை மாத்திக்கிட்டே இருக்குது. இத பத்தி என்ன பண்ண போறாங்க? அர்ஜுனன் கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த கவலைப்படுறதுக்கு தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா அறிவாளிகள், அதாவது நிதான புத்தி உடையவர்கள் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. பட் அர்ஜுனா திகைச்சிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அதனாலதான் அறிவாளியை போல பேசும் அப்படின்னு முட்டாள் அப்படின்னு மறைமுகமா அர்ஜுனனை திட்டினாங்க கிருஷ்ணர். ஓகேவா? சோ நிதான புத்தியுடையவர் அறிஞர்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா இந்த ஜென்ம, மிருத்யு, ஜரா, வியாதிங்கிறது கண்டினியூஸா
கண்டினியூஸா நடந்துகிட்டே தான் இருக்கும், இந்த சைக்கிள்ங்கிறது போய்கிட்டே தான் இருக்குங்கிறது தெரியும். இவங்களோட கவலைங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அனாலஜி சொல்லலாம் அப்படின்னா, ஒருத்தவங்க தண்ணியில முழுகிடுறாங்க. முழுகினவங்கள பார்த்துட்டு அங்க நின்றுட்டு இருக்கவங்க, ஐயோ அவங்களோட சட்டை நனையுதே, அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ், அவங்க ட்ரவுண்ட் பெர்சன், ஓகேவா, அவங்க தண்ணிக்குள்ள முழுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம கவலைப்பட வேண்டியது எதை அப்படின்னா, அவங்க முழுகுறாங்களே, இந்த அவங்களோட சட்டை நனையுதே அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணக்கூடாது, நம்ம புலம்பக்கூடாது. அப்படி நினைக்கிறவங்க யாரு அப்படின்னா சூத்ரன் தான், ஒரு ஞானம் இல்லாதவன் தான். பட் அர்ஜுனன் வந்து அந்த மாதிரி நினைக்க கூடாது. பீங் எ சத்ரியா, அவனுக்கு அந்த ஞானம் இருந்திருக்கணும். சரியா, அதான் அந்த இடத்துல வந்து பகவான் வந்து சுட்டி காட்டுறாங்க. உடல் பெற்ற இந்த உடல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது மாறிக்கிட்டே இருக்கும். பட் உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மாவை நம்ம ஃப்ரீ பண்ணி விடுறோம் அப்படிங்கிற அந்த ஞானம் இருந்ததுன்னா, இந்த ஒரு இரக்கம் அப்படிங்கிற விஷயம், கம்பேஷன் அப்படிங்கிற விஷயம் வந்திருக்கவே வந்திருக்காது. இதை பகவான் சொல்றாங்க. பதில் ஒண்ணு என்ன அப்படின்னா இதுதான். நீ கொலை பண்ண போறது எதை, கில் பண்ண போறது எதை அப்படின்னா, வெட்ட போறதோ குத்த போறதோ, யாரோட உடம்ப நீ அழிக்க போறியோ அது யாரு அப்படின்னா உடலை மட்டும்தான் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பதில் இது. மத்தாஜி 23. नैनं चिन्तन्ति शस्त्राणि नैनं तगति पावकः न चैनं क्लेदयन्त्यापो न तोषयति मारुतः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். இப்ப ஆத்மாவோட குவாலிட்டிஸ் சொல்றாங்க. ஆத்மாங்கிறது எட்டர்னல், அவனுக்கு பிறப்புங்கிறது கிடையாது, அவனை அழிக்க முடியாது, அவன் எங்கேயும் வெட்டவும் படல. ஓகேவா, ஆத்மாங்கிறது என்ன அப்படின்னு நித்தியமானது, மாற்றம் இல்லாதவன். ஓகேவா, அவனை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அவிகாரியோயம், அச்சிந்தியோயம் அவிகாரியோயம்னு சொல்லுவாங்க ஆத்மாவை. ஏன்னா அவங்களோட தன்மை என்ன அப்படின்னு நம்ம கண்ணுக்கே புலப்படாது. ஓகேவா, கண்ணால அவங்கள பார்க்க முடியாது. அடுத்தது அவங்கள பத்தி நம்மளால என்ன பண்ண முடியும், ஆத்மா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு அதை பத்தி நம்மளால கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. தென் அந்த ஆத்மாவை நம்மளால மாற்றம் செய்ய முடியுமா, வெட்ட முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாது. ஓகேவா, அது மாற்றம் இல்லாதது. அப்ப எது மாறும், அந்த ஆத்மா கொண்ட உடல் தான் மாறும். சரியா, சோ அது எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாது. யாராலையும் என்ன பண்ண முடியாது, ஆத்மாவை கட் பண்ண முடியாது. ஆத்மாவை கட் பண்ணோம் அப்படின்னு ஒரு பிலாசபி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே ஒரே ஆத்மா தான், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர் வழிகளுக்கு உடம்புலயும் ஒரே ஆத்மா தான் இருக்கு அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அருவவாதிகள் வச்சிருக்கிறாங்க அந்த மாதிரி கான்செப்ட. அப்படின்னா அப்ப ஆத்மா நித்தியமானவன், அவன் மாற்றம் இல்லாதவன் அப்படிங்கிற விஷயம் தப்பா போயிடும். ஓகேவா, அவனை நம்ம கட் பண்ண முடியாது அப்படின்னா ஏன்னா ஆத்மாவோட சைஸ் சொல்லப்பட்டிருக்குது பகவத்கீதையில. என்ன அப்படின்னா, முடியோட டிப் இருக்கு பாத்தீங்களா, அதை கட் பண்ணிட்டு அதுல 10,000ல ஒரு பார்ட் தான் ஆத்மாவோட சைஸ். ஓகேவா, அதான் அணு ஆத்மான்னு சொல்றது, அணுவிலையோட சின்னது. அதனாலதான் அணு ஆத்மா. பட் அந்த அணு ஆத்மா கொண்டிருக்கக்கூடிய அந்த குவாலிட்டிங்கிறது யாரோட குவாலிட்டி அப்படின்னா விபு ஆத்மாவோட குவாலிட்டி. விபு ஆத்மா யாரு, பரமாத்மா, பகவான். சரியா, சோ எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாது, நெருப்பால அதை எரிக்க முடியாது, நீரால நினைக்க முடியாது, வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாது. இது எல்லாம் ஒருத்தவங்க ஆத்மாவுக்கு பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா எதுதான் அழியும் அப்படின்னா அந்த ஆத்மா கொண்ட உடல் தான் அழியும். ஓகேவா, அப்ப அந்த ஆத்மா யாரு எங்க இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மனித உடலோட மனத்துல அவங்க உரையறாங்க. ஓகேவா, அந்த ஆத்மா கூடயே இன்னொருத்தவங்களும் யாரு இருக்காங்கன்னா பரமாத்மாவும் இருக்காங்க. ஒண்ணு அணு ஆத்மா, இன்னொன்னு விபு ஆத்மான்னு சொன்னேன். சோ 2 பேரும் நம்மளோட மனசுல உறைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க 2 பேரும் சொல்றதையும் நம்ம கேட்டு நடந்தது அப்படின்னா இந்த உடல் செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே டிவோஷன் சர்வீஸா இருக்கும். ஆனா என்ன பண்ணாது, அதை பண்ணாது. நம்மளோட புலன்கள் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. புலன்கள் எல்லாமே, நம்மளோட சென்சஸ் எல்லாமே என்ன அப்படின்னா ஓவர் பவர்டு. சோ என்ன செய்யும், கண்ணு இதை பாருங்கும், காது இதை கேளுங்கும், வாய் இதை சாப்பிடுங்கும், இதை பேசுங்க. ஓகேவா, சோ இந்த புலன்களோட இஷ்டத்துக்கு நம்ம போறதுனால அணு ஆத்மாவும் சரி விபு ஆத்மாவும் சொல்றது சரி, அது எங்க போகணும் திரும்பி அப்படின்னு நினைக்கிறத வந்து நம்மளால நிறைவேற்றிக்க முடியாம போகுது. இந்த மனித உடல், நாம் பெற்ற இந்த உடல்ங்கிறது மேல மேல பாவ செயல்களை செஞ்சு பாவ விளைவுகளை அனுபவிக்க போகுது. ஓகேவா, அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக இந்த இந்த இமேஜ்ல 2 பறவைகள் உட்காந்துருக்கு பாருங்க. ஒரு பறவை சாப்பிட்டுட்டே இருக்குது, இன்னொரு பறவை அதை வேடிக்கை பார்க்குது. சாப்பிடுற பறவை, ருசிக்கிற பறவை யாரு அப்படின்னா நம்மளோட ஆத்மா. இந்த உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மா தான் ருசிக்கும் பறவை. ஆனா வந்து அதை சாட்சியா இருந்து பார்த்துட்டு மட்டும் இருக்கிறது யாரு அப்படின்னா பரமாத்மா. பரமாத்மா என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே ஆத்மா என்ன செய்யுதுங்கிறத பார்த்துட்டே இருப்பாங்க. ஓகேவா, பட் ஆத்மா அவங்களை திரும்பியே பார்க்காது. எப்ப அது திரும்பி பார்க்கும் அப்படின்னா பகவான் மேல நம்ம டிவோஷன் சர்வீஸ பண்றதுக்கு நம்மளோட புலன்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது அப்படின்னா தான், மனம் புத்தி எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நம்மளோட சென்சஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியுது அப்படின்னா தான் ஆத்மா என்ன செய்யும், பரமாத்மாவை திரும்பி பார்க்கும். ஓகேவா, இதெல்லாம் பின்னாடி உங்களுக்கு நான் திருப்பி சொல்லுவேன் அடுத்தடுத்த சாப்டர்ஸ்ல.
இது அது ரெண்டும் என்ன அப்படின்னா பதில் ஒண்ணுக்கான பதில். அது ரெண்டுமே என்ன அப்படின்னா உடல் அப்படிங்கிறது வேற, ஆத்மாங்கிறது வேறங்கிற சொல்யூஷனை கொடுத்ததுனால நீ தாராளமா சண்டை போடலாம். ஓகேவா? நீ கொலை பண்ண போறது பீஷ்மர் இல்ல, அவங்களோட உடல்ல இருந்து பீஷ்மர் அந்த ஆத்மாவை என்ன செய்ய போற, நீ லிபரேட் பண்ண போற. அவங்க இவ்வளவு நாள் செஞ்சுட்டு வந்த புண்ணிய காரியங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க சொர்க்கலோகத்துல மிக உயர்ந்த பதவியை அடைவாங்க அப்படின்னு பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. மாதாஜி, अतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा मोक्षसे महीम् तस्मात् उत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம். போர்க்களத்துல அவங்க இறந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? நிச்சயமா அது ஒரு இன்பம் தான். இன்பம் இன்மைன்னு சொன்னாங்கல்ல, இல்ல இன்பம். ஏன்? நீ செய்யக்கூடிய செயலுக்கான பலன். ஓகேவா? அவங்க வந்து தன்னுடைய கடமையை செஞ்சுட்டாங்க அப்படின்னா பலன் என்னன்னு சொல்லணும்னா அதுதான் பகவான் சொல்றாங்க. அந்த பலன் வந்து உனக்கு சொர்க்க கிடைக்கும். வெற்றி பெற்ற அப்படின்னா உலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாங்க. ரெண்டு விஷயத்துக்கும் அவங்க சொல்யூஷன் கொடுத்துட்டாங்க. நீ சண்டை போட்டினா உனக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு விதமான விஷயங்கள் கிடைக்கும். ஒண்ணு கொலை பண்ணப்படுவாய் அல்லது வெற்றி பெறுவாய். நீ கொலை பண்ணப்பட்டா உனக்கு சொர்க்கலோகம் கிடைக்கும், சொர்க்க பதவி கிடைக்கும். நீ ஜெயிச்சுட்ட அப்படின்னா இங்கே பூலகத்திலே நீ வந்து ராஜ்யத்தை அனுபவிக்கலாம் அப்படின்னு பலன காரணம் காட்டுறாங்க. கர்மகாண்டா மூட்ல அவனை அர்ஜுனனை தூண்டுறாங்க பகவான். இது பதில் 2, இன்பமின்மை அப்படிங்கிறதுக்கு பகவான் சொன்ன சொல்யூஷன். மாதாஜி 40. स्नेहाभिक्रमिना स्नेहाभिक्रमनासोऽस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पमप्यस्य धर्मस्य त्रायते मखतो भयात्. हरे कृष्ण. இம்மொரு செயல் குறைவோ இழப்போ இல்லை. எனது பாவ செயல்னு வேற சொன்னாங்களா? இது பதில் 3. ஓகேவா? பதில் 3. அவங்களோட 3வது ரீசன் என்ன அப்படின்னா பாவம், சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ் இது தரும், அதனால நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல. இந்த போர் புரிஞ்சேன் அப்படின்னா எனக்கு பாவ விளைவுகளை வந்து சேரும், அதனால நான் சண்டை போட மாட்டேன்னு சொன்னதுக்கான சொல்யூஷன் இது. என்ன அப்படின்னா நீ கிருஷ்ண உணர்வோட செஞ்சிரு. என்ன பத்தின நினைப்போட. அப்ப கிருஷ்ண உணர்வு எப்ப கிடைக்கும் அப்படின்னா நம்மளோட செயல்கள் எல்லாத்தையும் பகவான் மேல அர்ப்பணம் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல வந்துடுறோம்னு அர்த்தம். ஓகேவா? நம்மளோட கிருஷ்ணா கான்சியஸை நம்ம எப்படி அட்டைன் பண்ண முடியும் அப்படின்னா நம்மளோட சாதாரண வேலைகளையும் டிவோஷனல் சர்வீஸா மாத்திக்கிறது மூலமா. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. அந்த மாதிரி டிவோஷனல் சர்வீஸா மாத்தி பாருங்களேன். அதுல என்ன ஆகாது? நமக்கு லாபம் இல்லையோ தவிர லாபம் வரல அப்படின்னு நீங்க நினைச்சு நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா கூட நிச்சயமா என்ன வராது அப்படின்னா நஷ்டம் கிடையாது. நமக்கு இழப்பு, நம்ம இழக்க வேண்டியது எதுவும் இல்லை. சரியா? ஏன் அப்படின்னா நம்ம ஒரு ப்ராக்ரஸிவா தான் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கிறோம். இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். ஓகேவா? நமக்கு என்ன அப்படின்னா சிறிது முன்னேற்றம் கிடைக்கும். பக்தி மார்க்கத்துல நம்ம போக ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம அந்த பாதையை பிடிச்சிட்டோம் அப்படின்னா பகவான் நம்மள அதுக்கப்புறம் கைவிட மாட்டாங்க. நம்மள அதே வழியிலே நம்மளை கொண்டுட்டு போயிடுவாங்க. ஓகேவா? அப்ப நமக்கு என்ன ஆகும்? பகவானோட துணை இருக்கிறதுனால நமக்கு பயம் அப்படிங்கிறது இல்லாம போயிடும். நம்ம பக்தி பாதையில முன்னேறிட்டே போயிடுவோம். சோ நம்ம ஒரு விஷயத்த ஆரம்பிச்சுட்டு அதை விட்டுட்டா கூட நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு பௌதிக செயல்ல பலன் கிடைக்காது, ஆனா பெரிய நஷ்டம் கிடைக்கும். ஏதாவது ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணி பாருங்களா, ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம், என்ன ஆகும்? நிறைய பணம் கொண்டு போய் அதுல இருந்து இன்வெஸ்ட் பண்ணிருப்போம். அந்த இடத்துல ஏதாவது ஒரு லாஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஏதாவது ஒரு மூலமா நம்ம விஷயத்துக்காக நம்ம என்ன செய்யறோம், அந்த பிசினஸை க்ளோஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லா மணி லாஸ் இருக்கும். அந்த இடத்துல எக்கனாமிக்கலா நம்ம ரொம்ப சஃபர் ஆகிற மாதிரி அந்த நிலைமை வந்துடும். எப்ப மெட்டீரியல் டிசைர், மெட்டீரியல் அட்டாச்மெண்ட் இருக்கும் போது நம்ம அதை அப்படியே பகவானுக்காக அதை சர்ப்பணம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும்? அவங்க பாத்துப்பாங்க அப்படின்னு நம்ம விட்டோம் அப்படின்னா அதை பண்றது டிவோஷனல் சர்வீஸ்ல நமக்கு என்ன ஆகாது அப்படின்னா குறைவு வராது. அப்படி குறைவோ இழப்போ வந்தாலும் கூட நம்மளால திருப்பி ரீகெயின் பண்ணிக்க முடியும். திருப்பி பகவானோட அசோசியேஷன் நமக்கு இருக்கிறதுனால நம்மளால என்ன செய்ய முடியும்? அந்த பயம், ஐயோ நம்ம இனிமேல் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற அந்த தளர்ச்சி இல்லாம நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும். மாதாஜி 47. कर्मण्येवाधिकारस्ते मा फलेषु कदाचन मा कर्मफलहेतुर्भूः मा ते सङ्गोऽस्त्व कर्मणि. Sorry Mathaji. No problem. ஹரே கிருஷ்ணா. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. உனக்கு என்ன பிரிஸ்கிரைப் டியூட்டி என்ன இருக்கோ அதை மட்டும் செய்யணும் உனக்கு அதிகாரம் இருக்கு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. இது என்ன? பதில் 4. சரியா? என்ன அப்படின்னா இரக்கம் சொன்னாங்க, இன்பமின்மை சொன்னாங்க, பாவ செயலுக்கு சொல்லிட்டாங்க, அடுத்தது இருமணம். ஓகேவா? இருமணம் எப்ப வரும்? நம்ம இந்த பாவ செயல் செஞ்சுட்டோம்னா அதுக்கு ஒரு பாவ விளைவு இருக்குமே.
சரியா? நம்ம புண்ணிய பலனை எதிர்பார்த்து செஞ்சோம்னா அதுக்கு ஒரு புண்ணிய விளைவு இருக்கிற மாதிரி, பாவ பலனை எதிர்பார்த்து செஞ்சுட்டோம்னா பாவ பலன் தான் வரும், தப்பான பலன் தான் வரும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அந்த செயலை செய்யாம இருந்துடலாமேன்னு அர்ஜுனன் இந்த இடத்துல தப்பிக்க பாக்குறாங்க. அந்த விஷயத்தை செஞ்சிடலாம இருக்கலாம் அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, அதை செய்யாம நீ இருக்க முடியாது. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. ஓகேவா? நீ உனக்கு விதிக்கப்பட்ட பிரிஸ்கிரைப்டு டியூட்டியை யூ ஷுட் டூ, யூ ஹாவ் டு ஃபாலோ இட். ஆனா அந்த பலன்கள் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் உனக்கு இல்லை. அந்த ரைட்ஸ் உனக்கு கிடையாது, உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. ஓகேவா? இதை என்ன அப்படின்னா இதுதான் அடுத்த யோகம். இதுதான் என்ன அப்படின்னா அந்த புத்தி யோகத்தை அவங்க சொல்லி தராங்க. நீதான் காரணம் நீ நினைச்சுக்காத, கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. இப்ப இந்த இடத்துல பாருங்க, செயலை செய்யின்னு பகவான் சொல்றாங்க, செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒரு நாள் கூட நீ பற்றுதல் வைக்காதன்னு சொல்றாங்க, செயல்களின் விளைவுகளை நினைச்சு நீ எப்பவுமே கவலைப்படாதன்னு சொல்றாங்க. செயல்கள், செயல்கள்ல மொத்தம் 3 விதமான செயல்கள் இருக்குன்னு கிளாஸ் ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தோம். என்னென்ன அப்படின்னா கர்மா, அக்கர்மா அண்ட் விகர்மா. ஓகேவா? கர்மா அப்படின்னா நமக்கு விதிக்கப்பட்ட கடமை. அந்த கடமையை பலன் எதிர்பார்க்காம நம்ம பாட்டு செஞ்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த பலன் என்ன வருதோ அதை பத்தி யோசிக்காம நம்ம அதை செஞ்சிடறோம். அதுதான் வந்து புண்ணியம். ஓகேவா? அது கர்மா. அந்த கர்மாவை தான் செய்யணும்னு சொல்றாங்க. விதிக்கப்பட்ட கடமை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, அதனால நீ செயலை செய் அப்படிங்கிறாங்க. அக்கர்மா அப்படின்னா என்ன அர்த்தம்னா செயலற்ற தன்மை, சும்மாவே இருக்கிறது. சும்மா இருக்க நிச்சயமா ஒரு ஆன்மாவால முடியாது. ஓகேவா? எந்த ஒரு செயலையும் செய்யாம எந்த ஒரு காரியமுமே நடத்தாம என்ன பண்ண முடியாது, ஒரு உயிர் வாழியால ஜீவனம் பண்ண முடியாது. சோ அந்த மாதிரி இருக்கிறது என்ன அப்படின்னா அது ஒரு பாவச் செயல். அப்படின்னு இருக்காத, அந்த மாதிரி இருக்கணும்னு நீ பற்றுதல் கொள்ளாதே. துறவு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. எப்ப துறவரம் எடுக்கணும்னு பகவானே சொல்றாங்க. வர்ணாசிரம தர்மத்துல எப்ப சொல்லியிருக்கிறாங்க? லாஸ்ட் 25 இயர்ஸ் ஆஃப் லைஃப் ஸ்பேன்ல தான் வந்து இந்த துறவரம் எடுக்கணும். அது வரைக்கும் அவனுக்கும் விதிக்கப்பட்ட கடமைகள் என்ன? முதல் 25 இயர்ஸ் பிரம்மச்சாரியா இருக்கணும், அடுத்த 25 இயர்ஸ் கிரகஸ்தனா இருக்கணும், அடுத்த 25 இயர்ஸ் வானப்பிரஸ்தன், அப்புறம் தான் சன்னியாசம். சோ துறவரத்தை யாருமே பகவானுமே என்ன பண்ணல, என்கரேஜ் பண்ணல. நீ துறவரம் எடு அப்படின்னு சொல்லி பகவான் வந்து இந்த இடத்துல என்டர்டெயின் பண்ணல. ஓகேவா? சோ அகர்மா அப்படிங்கிறது அந்த இடத்துல பாவம்னு சொல்லிட்டாங்க. அது மேல நீ பட்டுதல் வைக்காத, சும்மா இருக்கிறது மேல நீ பட்டுதல் வைக்காத, செயலை செய் அப்படின்னு சொல்றாங்க. 3வது என்ன அப்படின்னா விகர்மா. விகர்மா என்ன அப்படின்னா இப்ப ஒரு வேலையை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அதை விட்டுட்டு வேற வழியா செய்யறது. ஓகேவா? இது நமக்கு யாருக்கெல்லாம் நம்ம துன்பத்தை கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு சொல்லி கொடுத்த குருவுக்கு. நமக்கு ஆச்சாரியா இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்தாங்கன்னா அந்த வழியை ஃபாலோ பண்ணிட்டு போனோம்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதை விட்டுட்டு குரு நிந்தனை பண்ற நந்தன் குரு அபராதம் தானே அது? ஆமா, குரு அபராதம் பண்ற மாதிரி அவங்க சொல்லாத விஷயங்கள் எல்லாம் செய்யறது. அப்ப அது கம்ப்ளீட்டா என்ன அப்படின்னா பாவத்தை தான் கொண்டு வந்து நமக்கு சேர்க்கும். ஓகேவா? சோ கர்மால இந்த 3 விதமான கர்மாக்கள் இருக்கு. அதுல நம்ம செய்ய வேண்டிய கர்மா என்ன அப்படின்னா கர்மா. ஓகேவா? அதுவும் எப்படி செய்யணும் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு நம்மளுடைய செயல்களை செய்யணும், பலன் மேல பற்றுதல் வைக்காம. அப்ப பலனை எங்கதான் கொடுக்கணும் அப்படின்னா பகவானுக்கு கொடு. அவங்களே சொல்றாங்க பகவான் உன்னே காரணமா. அப்ப வந்து அந்த செயல்களோட விளைவுகள் வந்து என்ன பண்ணாது, உன்னை பாதிக்காது. அதுக்கு நீதான் காரணம்னு நீ நினைச்சுக்க வேண்டாம். அதுக்கான சொல்யூஷன் இதுல இருக்கு பாருங்க. உனது செயல்களின் விளைவுகளுக்கு, ஓகேவா, அதோட ரிசல்ட்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ரிசல்ட்ஸ்க்கு நீதான் காரணம்னு உன்னை ஒருபோதும் எண்ணாதே. ஏன் அப்படின்னா ஒன்ஸ் நீ என்ன பண்ணிட்ட, என்கிட்ட சரண்டர் பண்ணிட்ட. புரியுதா? Mathaji 2.41. व्यवसायात्मिका बुद्धिरेकैक कुरु नन्दन बहुशाखायनन्ताश्च बुद्धयो व्यवसायिनाम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. விவசாத்மிகா புத்திர் அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவான் மேல ஒரு ஒரு தீர்மானமான ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு பர்சனாலிட்டி. ஓகேவா? பகவான் மேல தீர்மானமா நம்பிக்கை யாருக்கு இருக்கும் அப்படின்னா ஒரு தூய பக்தனுக்கு இருக்கும், நிதான புத்தியுடையருக்கு இருக்கும், அறிஞருக்கு இருக்கும். ஓகேவா? எல்லாம் தெரிஞ்ச ஞானிக்கு இருக்கும். சரியா? அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமையை அவங்க பாட்டு செய்வாங்க, பலன் மேல பற்றுதல் கொள்ள மாட்டாங்க. அப்படி இருன்னு அர்ஜுனனுக்கு இந்த இடத்துல வந்து சொல்றாங்க. ஓகேவா? இவ்வழியில் எல்லோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பார். ஏன் அப்படின்னா இருமனத்தோட இருந்தாங்கல்ல, அவங்க வந்து ஒரு டிப்ளமசி இருந்துட்டு இருந்தது, செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு. அது மாதிரி இருக்க வேண்டாம். திடமான உறுதியோட நம்பிக்கையோட உன்னுடைய செயலை நீ செய்வாய். இவர்களது லட்சியம் ஒன்றே, என்ன அப்படின்னா பகவானுக்கு நம்ம சேவை பண்ணணும், டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், பகவானை திருப்திப்படுத்தணும். விவசாத்மிகா புத்திர் அப்படின்னால என்ன அர்த்தம் அப்படின்னா பகவானை திருப்திப்படுத்தணும்னு எண்ணத்தோட இருக்கக்கூடிய பக்தர்கள் தான். ஓகேவா? அதுதான் அந்த அந்த டேர்ம் வந்து மீன் பண்றது. என்ன அப்படி, குருவம்சத்தின் செல்வனே அர்ஜுனனை கால் பண்றாங்க. அப்படி உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. இதை செய்யலாமா அதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு என்ன பண்ணுவோம், மைண்ட வந்து நம்ம டைவர்சிஃபை பண்ணிட்டே போவோம், விஷயங்களை மாத்தி யோசிச்சுட்டே போவோம். பட் அப்படி இல்லை. அது யாரு பண்ணுவாங்க அப்படின்னா பக்தர்கள் அல்லாதவர்கள் தான் செய்வாங்க. பக்தர்கள் அல்லாதவர்கள் வந்து பகவான் மேல நம்பிக்கையே இல்லாம அவங்க என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும். பக்தனான நீ, என்கிட்ட சீடனா சரணடைஞ்ச நீ என்ன செய்யணும்,
அறிவாளிகள் என்ன செய்வாங்களோ, ஓகேவா, உறுதியுள்ள மனம் படைத்தவர்கள் என்ன செய்வாங்களோ, என்ன செய்வாங்க, குறிக்கோள் மேல திடமா இருப்பாங்க. இதுதான் அப்படின்னு போக்கஸ்டு மைண்டா இருப்பாங்க. இந்த இடத்துல போட்டிருக்க இமேஜை பாருங்க. துரோணாச்சாரியர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுக்கும் போது எல்லாருக்கும் மரம் தெரிஞ்சது, மரத்துல இருக்கிற கிளைகள் தெரிஞ்சது, ஒருத்தவங்களுக்கு அதுல இருக்க பறவை தெரிஞ்சது, பட் அர்ஜுனனுக்கு மட்டும்தான் பறவையோட கண் தெரிஞ்சது. ஓகேவா, அப்ப அந்த அளவுக்கு ஒரு போக்கஸ்டு மைண்ட், குறிக்கோளோட இருக்கிறவங்களுக்கு தான் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு டிட்டர்மினேஷன் என்ன, நம்ம அடைய வேண்டிய டெஸ்டினேஷன் என்ன, நம்ம அடைய வேண்டிய இலக்கு என்ன அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தான் புரியும். அந்த மாதிரி இருன்னு பகவான் வந்து இருமனத்தோட இருக்கக்கூடிய அர்ஜுனனை தெளிவுபடுத்துறாங்க. ஓகேவா, இது எப்படி அப்படின்னா, பக்தனுக்கும் அபக்தனுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்த வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா தான் நமக்கு அதோட இது என்னன்னு தெரியும், சுவை என்னன்னு தெரியும். ஓகேவா, பக்தர்களுக்கு வந்து டேஸ்ட் தெரியும். பக்தி சேவை, பகவான் அவங்கள நம்ம வழிபடுறது, டிவோஷனல் சர்வீஸ் பண்றது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு தெரியறதுனால, அந்த ருச்சி அவங்களுக்கு கிடைச்சதுனால அவங்க மேல அதே பாதையில அவங்க போயிட்டே இருக்கிறாங்க. பட் பக்தர் அல்லாதவர்கள் என்ன செய்வாங்க, இல்ல நீங்க சொல்றதெல்லாம் மாயை, நீங்க சொல்றதெல்லாம் நம்பிக்கை இல்ல. ஏன்னா பகவான் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாததுனால பக்தர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. இதை ஒரு சிம்பிள் அனாலஜி பிரபுபாதா அவங்க சொல்லியிருப்பாங்க. தேன் பாட்டில்ல தேன் வச்சிருக்கோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளதான் தேன் இருக்கும். பட் இந்த கிளாஸ் பாட்டில் ஒயிட்டா இருக்கிறதுனால தேன் வெளியில இருக்கிற மாதிரி இருக்குமா. ஒரு வண்டு போய் ஒரு தேனி போய் அந்த தேன் பாட்டில நக்கணிச்சு வெளியில இருந்து அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அதோட ஒரிஜினல் சுவை தெரியுமா, தெரியாது. பட் அதை என்ன நினைச்சுக்கும், நான் அந்த தேனை நக்கிட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கும். ஓகேவா, அதனால என்ன, இது ஒண்ணும் டேஸ்டே இல்லையே, அவுட் சைடு அந்த பாட்டிலோட வெளியில என்ன இருக்கும், ஒண்ணுமே இருக்காது. சோ இது என்ன டேஸ்டே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது போயிடும். பட் பக்தனானவன் தான் என்ன செய்வாங்க, அதை திறந்துட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரிஜினல் டேஸ்ட் அவங்க தான் பார்ப்பாங்க. ஓகேவா, சோ அவங்க வந்து ஒரு இதுவால மறைக்கப்பட்டிருக்கிறாங்க, மாயையிலால சூழப்பட்டிருக்கிறாங்க. சோ பக்தர்கள் அல்லாதவர்களுக்கு இந்த உறுதியான மனப்பான்மை கிடையாது, அந்த டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணுங்கிற அந்த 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 அறிவு, அந்த ஞானம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடையாது. அதனாலதான் உறுதியற்றவர்கள் அவங்களுக்கு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு பல கிளைகளை கொண்டது அவங்களோட மனம்ங்கிறது. அந்த மாதிரி இருமனம், இந்த மாதிரி மல்டிபிளா நீ யோசிக்காம போக்கஸ்டா, டிட்டர்மைண்டா ஒரே விஷயத்து மேல கோல் வச்சு நீ யோசி. சரியா, இதுதான் என்ன அப்படின்னா இருமனம் அப்படின்னு அர்ஜுனன் கலங்கனத்துக்கு பகவான் கொடுத்த பதில். துன்பம் தராத சொந்த மனக்கற்பனை சார்ந்திருப்பவன் எவ்வாறு மீள முடியாத காமத்திற்கும் கோபத்திற்கும் உட்பட்டு வீழ்ச்சி அடைகிறான். ஓகேவா, இதுல சொல்லியிருக்காங்க பாருங்க, பகவான் வந்து யாரு வந்து சொந்த மனக்கற்பனையை சார்ந்திருப்பவன், சொந்த மனக்கற்பனை அப்படின்னா தனக்குன்னு ஒரு தானே ஒரு டிட்டர்மைன் பண்ணிப்பாங்க இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்குன்னு ஒரு இமேஜினேஷன் இருக்கும். அப்ப என்ன ஆகும், அவங்களுக்கு ஒரு மனசஞ்சலம் இருக்கும். நம்ம வந்து இன்னைக்கு இதை ரீச் பண்ணி ஆகணும், இதை அச்சீவ் பண்ணி ஆகணும் அப்படின்னு நமக்குன்னு ஒரு டார்கெட் பிக்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யார் பேச்சையும் கேட்காம அதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு எந்த ஒரு இதுவும் இல்லாம தன்னோட இமேஜினேஷன் படி தான் மனசுல என்ன தோணுதோ அதை படி பிக்ஸ் பண்ணிட்டு ஒருத்தவங்க செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அடைஞ்சே திறனுங்கிற எண்ணம் வரும். அந்த அந்த வரம் வராத போது அது மேல நமக்கு என்ன வரும், மேல மேல மோகம் வரும். அதாவது காமம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எண்ணிலடங்காத ஆசைதான் காமங்கிறது. சரியா, அது அன்லிமிட்டட், அந்த டிசைர் வந்து கொஞ்சம் அதிகப்படியா போணுச்சு அப்படின்னா அந்த காமம்னு சொல்லுவோம். அடுத்தது அந்த காமம் அது மேல அதிகமா வந்து நம்ம அதுக்காக நிறைய எஃபர்ட்ஸ் போட்டுட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பயும் அது நடக்கல அப்படின்னா கோபம் வரும். அந்த கோபம் வந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் இது என்ன, கோபம் வந்ததோட லேவ் என்ன அப்படின்னா அவங்க வீழ்ச்சி அடைகிறாங்க. ஓகேவா, சோ துன்பம் தராத சொந்த மனக்கற்பனை, ஆக்சுவலா அவங்க ஆரம்பிச்சது என்ன அப்படின்னா அவங்களோட மனக்கற்பனை பேஸ் பண்ணி தான் அவங்க ஆரம்பிச்சாங்க. பட் அந்த மனக்கற்பனை ஆனது என்ன கொண்டு போயிடுச்சுன்னா டிவோஷனல் சர்வீஸ் இல்ல, அவங்கள்ட்ட வந்து பகவான் மேல ஒரு நம்பிக்கை இல்ல, ஒரு அறிவற்ற தன்மையே இருந்தது அவங்களுக்கு. அதனால என்ன ஆயிடுச்சு, அவங்களை கொண்டு போய் எங்க விட்டுடுச்சு, மீள முடியாத ஒரு வீழ்ச்சிக்கு கொண்டு போய் அவங்களை விட்டுடுச்சு. இதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிருக்கிறோம். மத்தஜி 62. ध्यायतो विषयान् पुंसः सङ्गस्तेजोपजायते, सङ्गात् सञ्जायते कामः, कामात् क्रोधोऽभिजायते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால், ஓகேவா, இதான் அதுக்கு மீனிங் என்ன, அதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னா, நம்ம என்ன பண்றோம், புலநோக்கு பொருள், நம்மளோட புலன்கள் இருக்குல்ல, சென்ஸ் எல்லாத்தையும் கிராட்டிஃபை பண்ணக்கூடிய விஷயங்களை பத்தி நம்ம யோசிச்சு, சரியா, நம்ம இன்னைக்கு ஒரு சினிமா பார்க்கணும், நம்ம இன்னைக்கு ஹோட்டலுக்கு போகணும் அப்படின்னு நம்ம ஒரு டிட்டர்மைன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை ரீச் பண்ணுங்கிறதுக்காகவே பசங்கள்ட்ட நம்ம சொல்லிடுறோம் இன்னைக்கு நைட்டு வந்து வெளியில போய் சாப்பிடலாம் அப்படின்னு. அவசரமா ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணுவாங்க, அதுக்குள்ள வீட்டுல ஏதாவது அன்எக்ஸ்பெக்டடா கெஸ்ட் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு அந்த பிளான் கேன்சல் டிராப் பண்ணியாச்சு அப்படின்னா என்ன அவங்களுக்கு கோவம் வரும். அவங்களை சமாதானப்படுத்துறதுக்கே நமக்கு என்ன ஆகும், எல்லாருமே நம்ம இதை வந்து இந்த சாதாரண எக்ஸாம்பிள், இது நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிறதுனால நான் சொல்றேன், இந்த மாதிரி டிசைர்ஸ் எல்லார் வீட்லயும் இருந்துகிட்டு இருக்கும், எல்லாருமே இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிருப்போம். ஓகேவா, சோ இது நான் சொன்னது ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு விஷயத்த சொன்னேன். இது என்ன அப்படின்னா எதை சார்ந்தது அப்படின்னா புலநோக்கு பொருள்கள் மேல இருக்கிற பற்றுதலை சார்ந்தது. ஓகேவா, நம்மளோட சென்சஸை கிராட்டிஃபை பண்ணிக்கணும், நம்மளோட இச்சைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், அதுக்கான தீனியை நம்ம போடணும் அப்படின்னு நினைக்கும் போது, ஓகேவா, அதை பத்தியே நம்மளோட திங்கிங் இருக்கிறதுனால
மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அதை அடையணும் அடையணும் அடையணுங்கிற அந்த அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி வருது. பட் ஆக்சுவலா செகண்ட் சாப்டர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா பிடி அண்ட் விடு. ஓகேவா, இதுதான் சொல்லி இருக்குது. பட் நம்ம இந்த ஜீவாத்மா இங்க பௌதிக உலகத்துல நம்ம என்ன பண்றோம், நம்ம ஒரு பொய் அகங்காரத்துல பாதிக்கப்பட்டதுனால, முக்குணங்கள் நம்மள போட்டு சூழ்ந்திருக்கிறதுனால, மாயையால நம்ம கவர் ஆயிருக்கிறதுனால, பகவான் மேல ஒரு நல்ல ஒரு ரியலைசேஷன் இல்லாததுனால நம்ம என்ன பண்றோம், சென்சஸ கிராட்டிஃபை பண்றதுதான் மெயின் திங். நம்ம அதுக்காக தான் இங்க வந்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த புலநோக்கு பொருட்கள் சார்ந்த விஷயங்களையே தேடி அலையிறோம். ஓகேவா, மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். எது மேல நம்ம டிட்டாச்சா இருக்கணுமோ அதை டிட்டாச் பண்ணாம அது மேலதான் ஓவர் அட்டாச்மெண்ட் வந்துட்டே இருக்குது. அந்த பற்றுதலில் அப்படி இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா காமம், காமத்திலிருந்து கோபம், அப்படி வரிசையா என்ன ஆகுது, எல்லாமே என்ன அப்படின்னா நம்மள கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். ஓகேவா, இதுக்குதான் ஆரம்பத்துல நான் சொன்னது என்ன அப்படின்னா இந்த பற்றுதலை விடணும். ஓகேவா, இதை விட்டுட்டு யாரை பிடிக்கணும், பகவானை பிடிக்கணும், டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். மத்தாஜி 63. क्रोधाद् भवति सम्मोगः सम्मोगात् स्मृति विभ्रमः स्मृति भ्रंशात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति. हरे कृष्ण. கோபத்திலிருந்து பூரண மயக்கமும், கோபம் வந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன வரும் அப்படின்னா மயக்கம் வந்துடும். புத்தி வந்து என்ன தெளிவா ஒரு வேலையை செய்யாது, ஒரு யோசிக்காது, நம்ம பண்றது ரைட்டா தப்பா அப்படிங்கிற விஷயமே கோபத்துக்கு அதுக்கப்புறம் நம்மளோட மூளை வந்து வேலை செய்யாது. நிறைய டே டு டே ஆக்டிவிட்டிஸ்ல நம்ம கோவப்படும் போதே நம்ம வாயில இருந்து என்ன வார்த்தைகள் வருது நம்மளால சொல்ல முடியாது, என்ன மாதிரி ரியாக்ட் பண்றோம் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அப்புறமேட்டு தான் நான் அப்படி சொன்னேன், நான் சாரி அப்படின்னு கேட்டுப்போம். ஓகேவா, ரீசன் என்ன அப்படின்னா கோபம். மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றது. ஓகேவா, நினைவு நிலை என்ன அப்படின்னா கம்ப்ளீட்டா நம்ம என்ன பண்றோம், அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு போறதுன்னு கிடையாது, கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்து வெளியில வந்துடுறதுன்னு அர்த்தம். ஓகேவா, பக்தனுக்காவது கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்து வெளியில வருதுன்னு சொல்லலாம், அபக்தர்களா இருக்கவங்க அந்த ஒரு சான்ஸும் இல்ல. சோ என்ன உங்களுக்கு அப்படின்னா எதுவுமே யோசிக்கிற திறனை கண்டிப்பா இழந்துருவாங்க. யோசிக்கிற திறன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேல அவங்களுக்கு என்ன அப்படின்னா வீழ்ச்சி தான், நத்திங் பட் வீழ்ச்சி தான். அவங்க வீழ்ச்சி அடையக்கூடியவர்கள். நினைவு குழம்புவதால் அறிவு கம்ப்ளீட்டா இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான். சோ இவங்கெல்லாம் என்ன அப்படின்னா ஃபாலிபிள், என்ன மீண்டும் மீண்டும் தவறி தவறி இந்த பௌதிக உலகத்துல வந்துகிட்டே இருக்கக்கூடியவங்க. சோ இது இருக்கக்கூடாது அப்படின்னா இதை அப்படியே ரிவர்ஸா யோசிச்சு பாருங்க. ஓகேவா, ஜட வாழ்க்கையில மீண்டும் மீண்டும் விழுகிறான் அப்படின்னா நம்ம விழக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன செய்யக்கூடாது, அறிவு இழக்கக்கூடாது, நமக்கு புத்தி வேலை செய்யணும். புத்தி வேலை செய்யணும்னா என்ன முக்கியமா இருக்கணும், நினைவு குழம்ப கூடாது, அதாவது மனசு வந்து ஒரு நிலையா இருக்கணும். ஓகேவா, மனசு ஒரு நிலையா இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யக்கூடாது, கோபப்படக்கூடாது. ஓகேவா, சோ கோபப்படக்கூடாதுன்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது, காமத்தை வளர்த்துக்க கூடாது. சோ காமத்தை வளர்த்துக்க கூடாதுன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா புலன்கள் மேல பட்டுதல விட்டுருணும். ஓகேவா, அப்படியே ரிவர்ஸா திங்க் பண்ணி பாருங்க. நம்ம என்ன செய்ய மாட்டோம், கண்டிப்பா இந்த பௌதிக உலகத்துக்கு மறுபடியும் வரமாட்டோம். அந்த சான்சஸ் நம்ம we can reduce. அதான் இது பாருங்க, புலன்களின் பொருட்கள் இந்த இமேஜ்ல இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணிப்போம். இது என்ன அப்படின்னா நம்மளோட சென்சஸ கிராட்டிஃபை பண்ணக்கூடிய விஷயங்கள். ஓகேவா, சாதாரண ஜட விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது மேல நம்ம பற்றுதலை வச்சோம் அப்படின்னா, இணைப்பு அப்படிங்கிறது பற்றுதல். ஓகேவா, சோ இந்த புலன்கள் தான் நம்மள கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்றோம். இதுக்கான அந்த பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி, சென்சஸோட பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம், மனசையும் புத்தியும் நம்ம ஒருநிலைப்படுத்தி அது மூலமா புலன்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆத்மாவுக்கு நம்ம வேணுங்கிற தீனியை போடலாம். ஆத்மாவுக்கு ஃபுட் ஃபார் சோல்னு சொல்லுவாங்க. ஃபுட் ஃபார் சோல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாமந்திர ஜபம் தான். ஓகேவா, அதை விட்டுட்டு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், ஃபுட் ஃபார் த சென்சஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஓகேவா, சென்சஸ்க்கு நிறைய ஃபுட், அது கேட்கிற எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா அதை கிராட்டிஃபை பண்ணணும். அந்த புலனின்ப பொருட்கள் மேல நமக்கு தீராத காதல் இருக்குது, அதோட இச்சைகள் என்ன ஆசைப்படுதோ அதை எல்லாத்தையும் நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கான விஷயங்களை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால என்னென்ன நடக்குதுன்னு பாருங்க, காமம் வருது, காமத்தினால கோபம் வருது, கோபத்தினால மயக்கம் வருது, மயக்கத்தினால நினைவு குழம்பிய நிலை, தென் அதனால அறிவு இழப்பு, ஃபைனலா என்ன ஆயிடுறாங்க, ஃபாலன் சோல்ஸ். வி ஆர் ஆல் ஃபாலன் சோல்ஸ். வி ஆர்னு சொல்லக்கூடாது, நம்ம எல்லாரும் பக்தர்கள் ஆயிட்டோம். ஓகேவா, நம்ம எல்லாரும் பகவத்கீதையை படிக்கிறோம், நம்ம பகவான் மேல பட்டுதல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ தோஸ் ஹூ ஆர் ஆல் நாட் இன்ட்ரெஸ்டட் இன் பகவத்கீதா, பகவான் சொல்லியிருப்பாங்க என் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க, என்னை நம்பாதவர்கள் பகவத்கீதை சொல்லப்படக்கூடாது. ஓகேவா, சோ இப்படி இருக்கிறவங்க என்ன ஆயிடுவாங்க அப்படின்னா ஃபாலபிள் சோல்ஸ். அவங்க எகைன் அண்ட் எகைன் இதே இடத்துலதான் வந்துட்டு இருப்பாங்க. இப்ப அர்ஜுனனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணாவின் தீர்வுகள் என்ன அப்படின்னு இதோட ஒரு ஓவர்வியூ பாத்துருவோம். நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த அதே தான், இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம், இந்த 5 விஷயங்களை வச்சுதான் ஐ டோன்ட் வாண்ட் டு ஃபைட் அப்படின்னு அர்ஜுனன் சொன்னாங்க. அது எல்லாத்துக்கும் பகவான் சொல்யூஷன் கொடுத்துட்டாங்க பாருங்க. ஆன்சர் வந்து நான் உடல் இல்லை, அதனால நீ என்ன செய்யலாம்,
கண்டிப்பா அந்த போர் பண்ணலாம். ஏன்னா நீ வந்து உடலை மட்டும் தான் கில் பண்ண போற, ஆத்மாவை கில் பண்ண போறது இல்ல, ஆத்மாவை லிபரேட் பண்ணி அனுப்ப போற. சோ அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நீ செய்யறதுனால உனக்கு புண்ணியம் தான் கிடைக்க போகுது. அடுத்தது சொர்க்கம் அல்லது ராஜ்யம். இது என்ன அப்படின்னா சாங்கிய பிலாசபி. ஓகேவா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உடல் இல்லை அப்படின்னு சொல்ற இந்த 30th ஸ்லோகம் வரைக்கும் என்ன அப்படின்னா சாங்கியா பிலாசபி. சரியா, அந்த யோகம், அதாவது ஆத்ம ஞானம், உடல் வேற ஆன்மா வேற அப்படிங்கிற விஷயத்த சொல்லக்கூடியதான் சாங்கியா யோகம்ங்கிறது. அது அடுத்து சொர்க்கம் அல்லது ராஜ்யம். இது என்ன, நம்ம ஒரு செயலை செஞ்சுட்டு அதோட பலன் உனக்கு இதுதான் அப்படின்னு சொல்றது. இது என்ன, கர்ம காண்டம். ஓகேவா. அடுத்தது பக்தி செயல்பாடு, பாவம் இல்லை. பாவ செயல்னு சொன்னாங்கல்ல, எப்ப பாவம் இல்லாம போகும், பகவான் மேல அந்த அந்த பலன் மேல பற்றுதல் இல்லாம பகவான் மேல பற்றுதல் வைக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது பக்தி செயல்பாடு ஆயிடும். அதனால பாவம் இல்லை அப்படின்னு இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, பக்தி யோகம், புத்தி யோகத்தை சொல்லி தராங்க. சரியா. அடுத்தது குடும்ப பாரம்பரியம். குடும்ப பாரம்பரியம் அழியக்கூடாது, அதாவது வர்ணசங்கரம் வரக்கூடாது அப்படின்னு நினைச்ச அப்படின்னா சாரி வர்ணசங்கரம் வரக்கூடாது, அதை தடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீ இந்த போர் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லி தராங்க. அடுத்தது இருமணம். அவங்க குழம்பிய நிலையில இருக்காங்கல்ல, சோ நிதான புத்தியுடையவர் ஸ்திதாதிர் முனி தீரா அப்படிங்கிறவங்களோட அந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி அவங்களோட நேச்சர் எப்படி இருக்கும், நிதானமா இருப்பாங்க, அவங்க எதை கண்டும் கலங்க மாட்டாங்க, அறிஞர்களா இருப்பாங்க, அவங்க என்ன செய்வாங்க, உறுதியோட ஆண்டவர்களுக்கு சேவை செய்வாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுக்கறது மூலமா அர்ஜுனனோட அந்த இருமணம் டியூவல் மைண்ட் இருக்குல்ல, அந்த டியூவாலிட்டியை அவங்க உடைச்சிட்டு நீ என்ன பண்ணணும், ஒரு சிங்கிள் மைண்டடா பகவானுக்கு சேவை செய்யறோம், பகவான் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைய நம்ம அதை சிறப்பா செய்யறோம் அப்படிங்கிற எண்ணத்தோட நீ சேவை செய் அப்படின்னு பகவான் வந்து கடைசியா அறிவுறுத்துறாங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்ப தருபிஷ்ய கிருப சிந்துபியே வச்ச பரிதான பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஸ்ரீ பிரபுபாதாய் கி ஜெய், அனந்த கோடி வைஷ்ணவேக்ஸ் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஃபினிஷ் பண்ணட்டுமா? எஸ் மாதாஜி ப்ளீஸ். ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சாங்கிய யோகோ நாம த்விதீயோத்யாயः. ஹரே கிருஷ்ணா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.